record on this. இது வந்து இன்னைக்கு வந்து பகவானோட டேட்டி, இந்த ISKCON மங்களூரோட டேட்டி பார்த்து நம்ம வந்து நமஸ்காரம் பண்ணி இன்னைக்கு செஷன் நல்லா போனோம். அண்ட் இன்னைக்கு என்னெல்லாம் படிக்க போறோம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அந்த செஷன் எல்லாம் நம்ம புரிஞ்சுண்டு, ஏன்னா ஜப்பாவை பத்தி தான் சொல்லியிருக்கு இன்னைக்கு. வெரி இன்ட்ரெஸ்டிங் இஸ் ஜப்பா எப்படி பண்ணணும் அந்த மாதிரி. ஸோ அதை ஃபுல் டீட்டெயில் அலசி எடுத்த அப்புறம் அடுத்த சாப்டர்ல திரும்பி வரும் எது பெஸ்ட் அப்படின்னு. பிரபுஜி சொல்றார், கிருஷ்ணா சொல்றார், உன்னால முடியலன்னா வெறும் நாம ஜபம் சொல்லு, அது வரும், அந்த நாமத்திலே நான் தான் இருக்கேன் அப்படிங்கிற நம்ம படிப்படியா பார்க்கலாம். ஆனா எல்லாம் எதுவுமே வந்து நான் அவர் சொன்ன அந்த கமாண்ட்மெண்ட் எடுத்துக்க முடியாது இல்லையா. சோ நம்மளும் அதை அனுபவிச்சு, ஓஹோ அதனால இப்படி சொல்லியிருக்காரா, இதை விட அது நல்லதுங்கிறாரே, சரி அப்ப அதை எடுத்துக்கலாம், நமக்கு ஒரு அக்செப்டன்ஸ் வரும் இல்லையா. அதனால ஓகே. இப்போ நெக்ஸ்ட் நான் இதுல போயிட்டுமா ஸ்லைட் ஷோ எவ்வளவு முடியும் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு என்னது சாப்டர் 6க்கு வந்தாச்சு. ஆல்மோஸ்ட் நம்ம 1/3க்கு வந்தாச்சு. நம்ம தியான யோகா, இந்த சாப்டரோட என்ன முடியறது, கர்ம யோகா முடியறது. நம்ம என்ன ஆக்ஷனால என்னெல்லாம் பண்ண முடியும் பகவான் தொழறதுக்கு, நம்ம கையால காலால இல்ல ஆக்ஷன்ல என்ன பண்ணோம், அதான் கர்ம யோகால நம்ம இது வந்து 6th சாப்டர் which is end of karma yoga, that is called, இந்த 6th chapter is called தியான யோகா. எப்படி தியானம் பண்ணணும். சாப்டர் 5 ஓட சம்மரி ஜஸ்ட் கொடுத்திருக்கேன். இட் இஸ் ஐ திங்க் we need not to see. சோ நான் படிச்சுட்டே போறேன். நிஷ்காம கர்ம யோகா ஈஸியர் than renouncing work அது பார்த்தோம். ஏன்னா ஒரு வேலை செய்யறத நிறுத்திட்டு சும்மா உட்காந்து தபஸ் பண்றது ஈஸியா, இல்ல வேலை பண்ணிட்டே உங்களை பகவான் நினைச்சுட்டு வேலை பண்றது ஈஸியா, we got the answer. சோ அது பார்த்தோம். பெர்ஃபார்ம் நிஷ்காம கர்ம யோகா, எப்படி நிஷ்காம கர்மவை எப்படி பண்ணணும், பகவான் நினைச்சு வேலை பண்ணணும். பிளாட்ஃபார்ம் ஆஃப் நாலேஜ், knowing the 3 doers, யாரெல்லாம் 3 doers அது பார்த்தோம். அப்புறம் லிபரேஷன் பை ஃபோக்கஸ் ஆன் த சூப்பர் சோல். உள்ள சூப்பர் சோல்னு பகவான் பரமாத்மா உட்கார்ந்து இருக்கார், பக்கத்துல ஆத்மாவும் இருக்கு, பரமாத்மா ஜஸ்ட் ஒரு விட்னஸா தான் இருக்காரு. அதனால பகவானுக்கு தெரியாதுக்கு நம்ம சாப்பிட்டோம், பகவான் தான் அங்கதானே கோவில் இருக்கு, நம்ம கிச்சன்ல தானே கோவில் இருக்கு, அந்த கிச்சன்ல இருந்து எடுத்துன்னு வந்து பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணாக்கி சாப்பிடணும் அப்படி இல்லையா. அவர் தான் இருக்காரு, எல்லா இடத்துலயும் இருக்காரு, நமக்குள்ளேயும் இருக்காரு. அதனால அவர் பார்த்துட்டே இருப்பார், என்ன எனக்கு அர்ப்பணம் பண்ணாக்கி நீ இப்போ சாப்பிடுறியா, பாவத்தை நீ சாப்பிடுற அப்படின்னு சொல்லுவார். அவர் சொல்றதுன்னு இருக்கு, பகவான் பகவத்கீதையில போட்டிருக்கு அப்படி. அதனால இது படிச்ச அப்புறமே ஒரு பயம் இல்ல, ஒரு இது வந்து தெளிவு வருது. ஓஹோ அப்படியா, நம்ம என்ன சாப்பிட்டோம். அப்ப சில பேர் கேட்கலாம், அப்ப நம்ம இது என்னது கல்யாணத்துக்கு போறோம், இப்ப அவங்க எல்லாம் கல்யாணத்துக்கு எல்லாம் சமைக்கிறது எப்போ காலையில எங்க அவங்க நைவேத்தியம் பண்ணிருக்கால எல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா டெஃபினெட்லி குளிச்சிருப்பா. அப்ப அந்த இவ்வாளெல்லாம் நம்ம பார்த்தா தெரியும், யாரு சமைக்கிற ஆளெல்லாம் பார்த்தா தெரியும். நல்லா குளிச்சுட்டுதான் காலையில 3 மணிக்கு எல்லாம் என்னண்டு அவங்க ஆரம்பிச்சுப்பாங்க. பட் கிருஷ்ண நைவேத்தியம் பண்ணிருக்காங்களா தெரியாது. அப்ப என்ன பண்ணோம்னா, நம்ம இலையில வந்தாச்சு, சாப்பாடு வந்தாச்சுன்னா பகவான் மனசார வேண்டிட்டு உனக்கு வந்து நம்ம அர்ப்பணம் பண்றேன் அப்படி சொல்லிட்டு நம்ம சாப்பிட்டாலும் கூடி போறோம். இந்த மாதிரி தண்ணி சுத்தி 3 வாட்டி இந்த மாதிரி ஸ்லோகம் சொல்லணும் அதெல்லாம் கூட கிடையாது. மனசார நினைச்சு அந்த மாதிரி நிர்பந்தம். அப்ப அந்த மாதிரி நான் வீட்லயும் பண்ணலாமே இல்ல, வீட்டுல நம்ம சுத்தமா சமைச்சு அர்ப்பணம் பண்ணி அந்த அது அவருக்குன்னு தனியா நைவேத்தியத்துக்கு அந்த தட்டு நைவேத்தியத்துக்கு வேண்டி ஒரு கிளாஸ் எல்லாமே தனியா வச்சுட்டோம்னா, அது கழுவி திரும்பி அது பக்கத்திலே வச்சோம், பகவான் பக்கத்திலே வச்சுட்டோம்னாக்கா சுத்தமா இருக்கும். அது வந்து நம்ம வேற எதுக்கு எச்சப்படுறதுக்கோ நம்ம அதை யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் நம்ம கிரியேட் பண்ணி, இதெல்லாம் ISKCON சொல்லல, I'm telling, இது நமக்கு ஒரு அப்கிரேடேஷன், நமக்கு ஒரு யூ வில் ஃபீல் நைஸ் ஆல்சோ. பகவானுக்கு வேண்டி ஒரு காப்பி, இப்ப நமக்கு வேண்டி என்னோட பிளேட் எங்க, என்னோட ஸ்பூன் எங்க நம்ம கேட்கறோம் இல்லையா, அந்த மாதிரி பகவானுக்குன்னு ஒரு சர்டன் செட் ஆஃப், ஜாஸ்தியெல்லாம் வேண்டாம், ஒரு பிளேட் சாதம் போட்டு பக்கத்துல ஓகே கப்பா வைக்கலாம். அட்லீஸ்ட் பாலுக்கு ஒரு கப்பு வேணுமே இல்லையா, நம்ம காத்தால பால் காய்ச்சா அந்த கப்பு வைக்கலாம் பாலுக்கு. அப்புறம் இந்த ஒரு பிளேட், சின்ன பிளேட், அந்த பிளேட்ல வந்து பக்கத்துல கறி இதெல்லாம் போட்டு சாதம் போட்டு நெய் இதெல்லாம் போட்டு துளசி, அந்த எது நம்ம அர்ப்பணம் பண்ணாலும் ஒரு துளசி இலை போட்டுணும். அதுதான் வந்து God will immediately accept. அது வந்து அப்ப நைவேத்தியம் பிரசாதம் ஆயிடும். அதை நான் இன்னும் டீட்டெயிலா நான் அப்புறம் ஐ திங்க் நாளைக்கு சொல்றேன். சோ அது வந்து எப்படி லிபரேஷன், இதுல வந்து லிபரேஷன் ஆஃப் ஃபோக்கஸ் ஆன் த சூப்பர் சோல். சூப்பர் சோல்ல இருந்து வாங்க போயிட்டேன். ஓகே. அப்புறம் லிபரேஷன் த்ரூ அஷ்டாங்க யோகா, இங்கதான் பார்க்க போறோம். 6th சாப்டர்ல தான் அஷ்டாங்க யோகான்னு என்ன பார்க்க போறோம். அப்புறம் வந்து பீஸ் ஆன் த பிளாட்ஃபார்ம் ஆஃப் லிபரேஷன். லிபரேஷன் முக்தி கிடைச்சா என்ன ஒரு சந்தோஷம்னா ஒரு நிம்மதி கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போறோம். இது வந்து அந்த உலகத்துல போயிட்டு தான் பார்க்கணும் அப்படி இல்லை, நம்ம இருக்கிற உலகத்தையும் நம்ம பார்க்கலாம். நம்ம இதே லைஃப்ல, நம்ம இதே வீட்டுல, இதே சூழ்நிலையில நம்ம எவ்வளவு பீஸ்ஃபுல்லா இருக்கலாம். அது நம்ம வந்து இந்த மாதிரி இதெல்லாம் படிச்சா டெஃபினட்டா வில் அண்டர்ஸ்டாண்ட். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம், அட்வான்சிங் இன் யோகா த்ரூ டிட்டாச்டு ஒர்க். நம்ம யோகா பிராக்டிஸ்ல எப்படி வேலையில அதுவும் ஐ திங்க் ஐ டிஸ்கஸ் லாஸ்ட் சாப்டர்ல. இப்ப வேலைக்கு போறோம் வரும், அந்த வேலையில ஐயோ அந்த என்னோட பாஸுக்கு அவ்வளவு செலவாயிடுமே, என் பாஸுக்கு இதாகுமே, ரொம்ப எல்லாம் உருகி பண்ண போறோம்னா இல்ல. நம்ம கொடுத்த சம்பளத்துக்கு வேலை பண்ண போறோம், அந்த டைம் முடிஞ்சதா என்ன வேணா அரை மணிக்கு எக்ஸ்ட்ரா உட்காரலாம்,
ஓட்டி கொடுத்தா சரி, ஒரு 2-3 hours உட்காரலாம். அதெல்லாம் ஒன்னும் ஓட்டி ஃபெசிலிட்டி எல்லாம் இல்லைன்னா என்ன முடிச்சுட்டு அதெல்லாம் அப்புறம் நாளைக்கு பார்த்துக்கலாம் ஓடி வந்துருவாங்க. ஏன்னா நமக்கு வீட்டுக்கு வேண்டி அதுக்கு வேண்டிதான் நம்ம உழைக்கவே போறோம் இல்லையா? ஸோ என்ன டிட்டாச்சா இருக்கும் நம்ம வேலையில. நம்ம வந்து டிட்டாச் அப்படின்னா என்னது, we are not attached to that job. அதே போலதான் நம்ம வீட்டோட வேலையும் சரி, நம்ம லைஃபே எப்படி எடுத்துக்கணும்னா பகவானோட வீட்டுல நம்ம இருக்கோம். நமக்கு இந்த உயிர் கொடுத்திருக்கிறதே பகவான் தான். எல்லாமே நான் பகவான் வேண்டி பண்ண போறேன். அப்ப நமக்கு வெறுப்பு விருப்பு வரவே வராது. இட் இஸ் ஜஸ்ட் லைக் ஒரு டியூட்டி மாதிரி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். யாரு பேர்லயும் நமக்கு வந்து கோபமும் கிடையாது, ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்காது. துறவை, அதுதான் துறவு நிலையிலே வந்துடுவோம் நம்ம. என்ன மெயினா பீஸ் வந்துடும். அப்புறம் யோகா ரூடா ஸ்டேஜ். இது வந்து இப்போ there is a ladder காட்டியிருக்காரு இந்த இதுல. யோகா ரூடா ஸ்டேஜ்னா எப்படி, அந்த அந்த லெவல்ல வந்து that is the first step. அந்த யோகா ரூடா, அப்புறம் வேற வந்து யோகா நிஷ்டா, அந்த மாதிரி அது படிப்படியா அதுல காட்டிருக்கு. அந்த இடத்துல நம்ம எப்படி கிவ் அப், வேலையை விடணும் அப்படின்னு. வேலை விடணும்னா என்னது, வேலை பண்ணாம இருக்கிறதுல அது ஒரு அட்டாச்மெண்ட்டே வச்சுக்க கூடாது. அது ஃபர்தர் படிப்போம் 6.5 6.9. அப்புறம் ஃபர்தர் ஸ்டேஜஸ் இந்த பிராக்டிஸ் ஆஃப் யோகா, அது ஒரு லேடர் மாதிரி காட்டிருக்கா. அது எப்படி படிப்படியா மேல வந்து நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நெசசிட்டி ஆஃப் கண்ட்ரோலிங் த டர்புலண்ட் மைண்ட், இதுதான் இம்பார்ட்டன்ட். மைண்ட் வந்து ஒரு இடத்துல இருக்கவே இருக்காது. அப்படியே இருக்கும்போது எங்கேயோ ஊரை சொத்தம். அதுபோல நேரம் நியூஸ் கேட்டிருப்போம், அங்க போயிடுவோம். ஜப்பான்ல இன்னும் நம்ம அதுக்குள்ள ஜப்பானுக்கே போயிடும். அந்த இதெல்லாம் பார்த்து நமக்கு மைண்ட்ல அங்க போயிடும். அதனால மைண்ட் எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், அது ரொம்ப கஷ்டம் தான். அர்ஜுனனே சொல்றாரு, நம்ம பகவத்கீதையில பார்க்கலாம். ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு 2 நிமிஷம் உட்காந்துக்குள்ள அது கூட மைண்ட் எங்கெல்லாமோ சுத்திட்டு வருது, திரும்பி இருக்க வேண்டியிருக்காரு. அப்புறம் அது பார்க்கலாம் எப்படி பண்ணலாம். இந்த டெஸ்டினேஷன் ஆஃப் த அன்சக்சஸ்ஃபுல் யோகி. இப்படியே நம்ம என்னத்தையோ பண்றோம், பாதி நாள் பண்ணல, கொஞ்சம் முடியல, அங்க போனேன் இங்க வந்து பாதி ஜப்பா பண்ணேன், சில நாளைக்கு நான் அட்டென்ட் பண்ணி, இந்த மாதிரி லெவல் ஆயிட்டு இந்த மாதிரியே நம்ம லைஃப் முடிச்சுட்டோம்னா அதுக்குள்ள இறந்து போயிட்டோம் வச்சுக்கலாம். அப்ப என்ன ஆகும், நமக்கு திரும்பி அடுத்த ஜென்ம சால இருந்து ஆரம்பிக்கணுமா, சாப்பான்னு ஆரம்பிக்கணுமா? இல்ல, நமக்கு என்ன இப்படி கிடைக்குமா, நல்ல ஒரு வீட்டுல அந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியர்மா பிறந்த குழந்தை பேச ஆரம்பிக்கும் போதே ஹரே கிருஷ்ணா ஹரே, நம்ம நிறைய வீடியோ எல்லாம் பாக்குறோம் இல்லையா, அந்த வாட்ஸ்அப்ல எல்லாம் பாக்குறோமே, அந்த சின்ன குழந்தைகளுக்கு எப்படி வருது அந்த இது ஞானம். பிகாஸ் போன ஜென்மத்து சுகிருத்து இருக்கு அவங்களுக்கு. அது அப்ப சின்ன வயசுல இருந்து வந்து இன்னும் நல்லா டெவலப் ஆயிடும். இந்த ஜென்மத்துல நமக்கு ஒரு 60% மார்க் கிடைச்சிருக்கு இந்த டிவோஷனல் லைன்ல அப்படின்னா நோ ப்ராப்ளம். 60% வில் பி கவுண்டட் நெக்ஸ்ட் இது ஆல்சோ. நம்ம ஸ்கூல் எக்ஸாம் மாதிரி இல்ல, ஆயிடுச்சுன்னா ஆயிடுச்சு, அப்புறம் ஆவரேஜ் போடும், அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. நம்ம இப்ப ஸ்பிரிச்சுவல் லைன்ல நம்ம எவ்வளவு முன்னேறி இருப்போமோ அந்த லெவல்ல இருந்து அடுத்த ஜென்மம் டெஃபினட்டா நமக்கு ஹியூமன் பீயிங் தான் கிடைக்கும். ஏன்னா ஜப்பா பண்றதுக்கும் இது பண்றதுக்கும் நம்ம ஹியூமன் பீயிங்கால தான் முடியும். திரும்பி மிருகமா பிறப்போமா, புழு பூச்சியா பிறப்போமா, கண்டிப்பா கிடைக்காது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி இவ்வளவு பண்ணியாச்சு. திரும்பி இன்னும் ஃபர்தர் பண்ணோம்னா we have to get a human. அது பகவானோட கால்குலேஷன்ல கரெக்டா அவர் நம்மளை பிறக்க வச்சுக்கிறார். அதே போல வீட்டுல என்ன மாதிரி வீடு இருக்கும், வீட்டுல எப்போ மாஹோல் அந்த முந்தி வந்து மாஹோல் அட்மாஸ்பியர் எப்படி இருக்குமா, நல்ல ஜப்பம், எல்லாம் கிருஷ்ணா நாமன் சொல்லிட்டு அப்ப குழந்தை பிறக்கும் போதே அதே தான் கேட்டு வளர்ந்து அதுவும் நல்ல கிருஷ்ண பக்தியா வளர்ந்து 100% அடுத்த ஜென்மத்துல 100% ஆயிடும். அதனால கவலைப்பட வேண்டாம். இந்த ஜென்மத்தை என்னால ரொம்ப கஷ்டமா இருக்கே ஜபம் பண்றது, என்ன நம்ம லேட்டா தான் ஆரம்பிச்சிருக்கோம். ISKCON இப்பதான் அந்த கோவிட்னால நம்ம உள்ள போயிருக்கோம். இல்லாட்ட இவ்வளவு வேற என்னெல்லாமோ பண்ணிட்டு இருந்தோம். ஆனா இப்ப கிளியரா போட்டு கொடுத்துட்டா யாரெல்லாம் டெமிகாட்ஸ், யாரெல்லாம் காடு, அண்ட் எப்படி பண்ணணும். இப்ப ஒரு செடிக்கு தண்ணி ஊத்தணும்னா எங்க ஊத்தணும், நம்ம என்ன பண்ணிருந்தோம், அந்த ஃப்ளவருக்கும் தண்ணி ஊற்றிருந்தோம், இலைக்கும் தண்ணி ஊற்றிருந்தோம், பட்ஸ் இருக்கு, ஐயோ அதுக்கு தண்ணி வேணுமே, அப்படி பண்ணிட்டு இருந்தோம். தப்பு கிடையாது. அங்க போட்டாலும் எங்க போயிட்டு இருந்தோம், தண்ணி எங்க விழுந்துட்டு இருந்தது, ரூட்டுக்கு வந்துட்டு இருந்தது. அந்த தண்ணி எல்லாம் நம்ம இதுல கிரவுண்ட் அந்த இது என்ன மண்ணுல தான் போயிட்டு இருந்தது. அதான் கிருஷ்ணா, ரூட் இஸ் கிருஷ்ணா. கிருஷ்ணால இருந்தே எல்லாமே வந்திருக்கு. அந்த ரூட் இல்லைன்னா மேல பிரான்ச் நிற்காது, கிளை நிற்காது, ஒண்ணும் நிற்காது. சோ நம்ம இப்ப புரிஞ்சுட்டு இருக்கோம். இது இந்த பகவத்கீதா ரொம்ப வருஷம் முன்னாடி இருந்தது. யாரு சொல்லியிருக்கா, ஏன்னா அதுதான் கல்ச்சர் நம்மளோட. நம்ம வந்து பெரிவாலும் யாரும் இந்த மாதிரி ஒன்னும் சொல்லி கொடுக்கல. அட்லீஸ்ட் இப்போது நமக்கு புத்தி வந்து இதெல்லாம் சேர்ந்து நம்ம பண்றோம். தேங்க் ஆல் திஸ் திங்ஸ் இல்லையா. ISKCON தேங்க்ஸ் தான். எல்லாம் அந்த நமக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கொடுத்தது தேங்க்ஸ் தான். கோவிடுக்கு பெரிய தேங்க்ஸ். சோ அப்ப என்னது, அன்சக்சஸ்ஃபுல் யோகி நம்மள மாதிரி உள்ளவாளுக்குன்னா எப்ப சக்சஸ்ஃபுல் ஆகும், எவ்வளவு பண்றோமோ அதுல இருந்து நம்ம வந்து அடுத்த ஜென்மத்துல நமக்கு வந்து தட் மார்க்ஸ் வில் பி கேரிடு, வாட் எவர் யூ ஹவ் டன், அதுல இருந்து வேற ஸ்டெப்புக்கு நம்ம போயிட்டு இருக்கோம். அப்புறம் இந்த டாப் மோஸ்ட் யோகி யாரு, அது படிக்க போறோம். லாஸ்ட் அது. அப்புறம் என்னது, ஓகே ஃபர்ஸ்ட் பார்ட் செக்ஷன் என்ன விட அட்வான்சிங் இன் யோகா த்ரூ டிட்டாச்டு ஒர்க். மெயினா அதுதான் படிக்கணும். இன்னைக்கும் நம்ம வந்து இப்ப பகவத்கீதா கேட்கிறோமா, ஆஹா இதனால நல்ல புண்ணியம் இருக்கணும், அது புண்ணியத்தை எதிர்பார்த்து நம்ம அட்டெண்டே பண்றது இல்லை. ஏதோ கேட்கறதுக்கு நன்னா இருக்கு, காதுக்கு இனிமையா இருக்கு, அந்த பகவத்கீதாவோட ஸ்லோகம் சொல்றதுக்கு பிடிக்கிறது, அதனால வரும், அவ்வளவுதான்.
So Ashtanga yogis like Nishkama karma yogis engaged in detached work to advance. என்ன பண்றாங்க? நிஷ்காம கர்ம யோகி டே 1ல இருந்து நான் சொல்றேன். யாரு? இல்ல பகவானுக்கு வேண்டி வேலை பண்றவங்களுக்கு பேர் என்னது? நிஷ்காம கர்ம யோகி. தனக்கு வேண்டி வேலை பண்றவங்களுக்கு சகாம கர்ம யோகி. அது இது வரைக்கும் நம்ம படிக்கல. ஐ திங்க் இதுல புக்ல இருக்கும். பர்பெக்ட் படிச்சோம்னா அதுல கொடுப்பாங்க. சோ நிஷ்காம கர்ம யோகி மாதிரி அஷ்டாங்க யோகிஸும் பண்றாங்க. அவங்களும் என்ன பண்றாங்க? they engaged in detached work to advance. நம்ம ப்ரோக்ரஸ் ஆகும். அவங்களும் எந்த வேலை பண்ணாலும் அவங்க அஷ்டாங்க யோகா எல்லாம் பண்றாங்க. அஷ்டாங்க யோகானா என்னது படிக்கலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அஷ்டாங்க யோகா. அஷ்டனா 8, அங்கம்னா தெரியும், அங்கம் யோகா. சோ 8 லிம்ஸ், நம்ம பாடியோட 8 லிம்ஸை வச்சு நம்ம எப்படி அந்த யோகா எப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டு படிக்கணும். சோ ஆனா எப்படி பண்றாங்க? அவங்க பண்றாங்கிற நினைப்புல பண்ண மாட்டாங்க. பகவான் நினைச்சு பண்ணுவாங்க. டிட்டாச்ட் ஒர்க்ல பண்ணுவாங்க. டு அட்வான்ஸ் இதுல progressing in spiritual life. Okay. Detachment comes to one who realizes that he is not autonomous in his action. நான் தான் பண்ணறேன் அந்த ஒரு நினைப்பு இல்லாம என்ன பகவான் பண்ண வைக்கிறார், எது நடந்தாலும் பகவான் பண்ண வைக்கிறார், பகவான் கொடுத்திருக்கார், இந்த நினைப்பிலே இருக்கிறவங்களுக்கு தான் டிட்டாச்மெண்டே வருமா. நான் பண்ணினேன், இந்த வீடு நான் கட்டினேன், இந்த ஜாப் என்னோட எல்லாமே என்னோட, இந்த நான் என்னோட எனக்கு இந்த மீ ஐனஸ் இருந்தா போச்சு. அப்புறம் அந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல கொஞ்சம் கஷ்டம் ஏந்துக்கிறது. அதனால எதுவுமே ஜஸ்ட் இட்ஸ் ஆல் பிகாஸ் ஆஃப் காட் தட் ஐ அம் இன் திஸ் ஸ்டேஜ். அந்த மாதிரி he understands. யாரு அந்த மாதிரி நினைக்கிறவங்க, he understands that without Lord sanction he cannot do anything. பகவானோட பர்மிஷன் இல்லாம இன்னைக்கு நம்ம பகவத்கீதா இன்னைக்கு அட்டென்ட் பண்றோம்னா அவரோட கிருப்பை இருந்ததுனால தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன்னா உங்க கூட சேர்ந்து நானும் படிக்கிறேன். நீங்களும் வந்து இன்னைக்கு துர்கா மாதாஜிக்கு எத்தனை நல்ல பஸ்ல போயிட்டு இருக்காங்க. she is coming from her native place. ஆனாலும் இப்ப இந்த டெக்னாலஜி இஸ் ஒர்க்கிங் சோ ஃபைன். அட்லீஸ்ட் மியூட்லயோ கேட்கறேனே அப்படின்னு. சோ we should thank technology also. அப்போ என்ன சிலப்போ விட்டு வருது அப்படின்னா. சோ எல்லாமே பகவான் கிருபை. அந்த கிருபை இருந்ததுனால தான் she is able to. அதனால எல்லாருமே நம்ம என்ன, we should always be thankful to God. அந்த ஒரு attitude நம்ம இதுல இருக்கும். So super soul verifies and sanctions based on super soul என்னது? again பகவான் நமக்குள்ள இருக்கிற பகவானுக்கு சூப்பர் சோல், பரமாத்மா சொல்லலாம், சூப்பர் சோல் சொல்லலாம். சூப்பர் சோல் verifies and sanctions based on does this jiva deserve to get this desire fulfilled. நமக்கு எல்லாருக்கும் ஆசை இருக்கும். ஜீவா என்ன பண்றது? ஆசை வச்சுக்கோ. நமக்கு ஆசை இல்லாம இருக்க முடியுமா? இருக்கவே இருக்காது. ஓகே, நதைக்கே ஆசைப்படல, பட்டுப்படகு ஆசைப்படலையா இருக்கும். எங்கேயோ போறதுக்கு ஆசைப்பட்டிருப்போம், ஏதோ திங்கிறதுக்கு ஆசைப்பட்டிருப்போம், ஏதோ பாக்குறதுக்கு, ஏதோ நுகர்ந்து பாக்குறதுக்கு கூட நம்ம ஆசைப்பட்டிருப்போம். ஏதோ சின்ன ஒரு ஸ்மால் ஏதோ புக்கு, நம்ம பகவத்கீதா புக்கு, அந்த புக்கு வாங்கணும், அது கூட ஆசைதான். ஆனா நல்ல ஆசை. ஆனா அதை வந்து நிவர்த்தி பண்றது என்னது? பகவானோட சாங்ஷன். யாரு? சூப்பர் சோல். இட் சீஸ் நம்ம வந்து அதுக்கு தகுதி உள்ளவாளா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டுதான் does this jiva deserve to get this desire fulfilled. இந்த ஜீவா இந்த ஜீவனுக்கு இது வந்து நான் கொடுக்கணும். ஆனா அது டிசர்வ் பண்ணிட்டுனா டெஃபினட்டா 2 நாள்ல, 1 நாள்ல இல்ல நெக்ஸ்ட் மூமெண்ட் உங்களுக்கு அது கையில வந்துடும். ஒரு புக்குக்கு ஆசைப்படுங்க, இஃப் வி டிசர்வ் இட். ஒரு எங்கேயோ கோயிலுக்கு போனோம்னு ஆசைப்பட்டிருப்போம். ஆனா இப்ப எங்க போக முடியும்? இல்ல கோவிட் இருக்கு அப்படி இப்படிமோ அடுத்த நாளே ஏதாவது அரேஞ்ச் பண்ணா நமக்கு அந்த நியூஸ் எல்லாம் வரும், நம்ம போயிட்டே வந்துருவோம். ஆஹா, நான் ஜஸ்ட் நினைச்சேன் அவ்வளவுதான், போயிட்டு வந்துட்டேனே போவோம். ஏதோ சம் இன்சிடென்ட் வில் ஹேப்பன் which will make us realize, ஓ இது ஏதோ பகவானோட இதுதான் ஃபோர்ஸ் தான் என்ன வந்து அட்டென்ட் பண்ண வச்சுது, என்னோட மனசுல உள்ள ஆசையை நிறைவேற்றிது அப்படின்னா. சோ who is the doer? doer யாரு? ஆக்சுவலி கிருஷ்ணா தான் கண்ட்ரோல் பண்றார். யாரு? இந்த மும்மூர்த்திகள். யாரு? மாயாதேவி. அவ நம்மள கட்டுப்படுத்தி வச்சிருக்கா. பிறந்ததுலேருந்து இது சத்துவகுணம், தமோ குணம், ரஜோ குணத்தை கட்டுப்படுத்தும். ஆனா அதுல இருந்து வெளியில எப்படி வரணுமா? பை டிவோஷனல் சர்வீஸ். ஆனா who is the doer? actually நம்மல்ல the ஆத்மா நினைக்கிறதா நான் தான் பண்றேன் இல்ல. சூப்பர் சோல் இஸ் டைரக்டிங் and ஆத்மா இஸ் டூயிங். சூப்பர் சோலோட சாங்ஷன் இல்லாம ஆத்மாவோட பண்ண முடியாது. and after receiving super soul's order, material nature through 3 different modes, sattva, raja, tama, fulfills jiva's desire. so எப்படி only super soul புரிஞ்சுக்கிறது, நம்ம ஜீவாக்கு என்ன ஆசை இருக்குன்னு புரிஞ்சுட்டு அவங்களுக்கு டிசர்விங்கா. இப்ப நான் என்ன வேணா ஆசைப்படலாமே, எனக்கு கரோட்பதி ஆனான்னு ஆசை, எனக்கு கொடுப்பறா? இல்ல உனக்கு எல்லாம் அது தகுதியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்டும் பண்ணலாம். நம்ம ஆசை எப்படி இருக்கணும்? நமக்கு தகுதி இருக்கிறப்ப நம்ம ஆசைப்பட்டோம்னா டெஃபினட்டா நமக்கு தகுதி இருந்தா கண்டிப்பா தீர்வும் நிறைவேற்றி கொடுப்பார் பகவான். சோ இட் இஸ் லைக் ஜீவா ஆசைப்படும், பரமாத்மா டிசைட் பண்ணுவார் உனக்கு வேணுமா வேண்டாமா, தகுதி இருக்கான்னு அவர் டிசைட் பண்ணி மும்மூர்த்திகள். இவ யாரு?
த்ரூ தமோகுணா ரஜோகுணா. ஏன்னா அந்த ஃபுல்ஃபில் பண்ணோம்னா மேபி நம்ம வந்து ஜாஸ்தி வந்து இதுல இருக்கணுமா இருக்கும், சத்தோகுணால இருக்கணுமா இருக்கும், இல்ல ஜாஸ்தி உழைக்கணுமா இருக்கும். அப்ப ரஜோகுணம் வந்து இதை கண்ட்ரோல் இருக்கும். அப்ப நிறைய உழைச்சாதான் நிறைய பணம் வரும். நம்ம இப்ப ஆசைப்பட்டிருக்கோம் அதுக்கு நிறைய பணம் வேணும், அது இப்ப நிறைய பணம் வேணும்னா நிறைய உழைக்கணும். அப்ப நல்ல ஒரு ஜாப் கொடுப்பாங்க பகவான். அண்டர்ஸ்டாண்ட், பரமாத்மா அண்டர்ஸ்டாண்ட். ஓ அதனால இவனுக்கு நல்ல ஜாப் கொடுத்துக்கலாம், நிறைய சம்பளம் வரும், அப்ப யூ கேன் ஃபுல்ஃபில் ஹிஸ் டிசைர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரஜோகுண தமோ குணத்தை வச்சு நம்மளோட ஆசையை நிறைவேற்றுவார். ஒன்லி இஃப் வி டிசைர். அதனால இப்ப நம்ம டிசைர் எப்படி இருக்கணும்னா, பகவானே எனக்கு ஆசையா இருக்கு, ஆனா நீங்க பாருங்க எனக்கு டிசர்வ், எனக்கு வந்து தகுதி இருந்தா கொடுங்க, ஆனா எனக்கு இது ஆசை இருக்கு, எனக்கு ஒரு கோயில் போனான்னு ஆசை இருக்கு, ஆனா என்னால முடியுமா எனக்கு தெரியாது, எனக்கு எல்லாம் கை கால்லாம் நல்லா கொடுத்து ரொம்ப காஸ்ட்லி எல்லாம் இல்லாம இதோ சீப்ல போயிட்டு வரப்போல அனுகிரகம் பண்ணோம் அப்படின்னாக்கா, அதுக்கப்புறம் கிடைக்கலையா சரி இல்ல நமக்கு அது விதிக்கல அப்படின்னு விட்டுருணும். ஆனா டெஃபினட்டா நமக்கு அருகதை இருந்ததுன்னா அது நடக்கும். ஆசைப்படுறதுல தப்பு கிடையாது. ஓகே, நெக்ஸ்ட் என்னது? ஒன் ஹூ பியூரிஃபைஸ் ஹிஸ் விஷன் அண்ட் ஆக்டிவிட்டி பை நிஷ்காம கர்ம யோகா கேன் மேக் ஃபர்தர் அட்வான்ஸ்மெண்ட் பை பிராக்டிஸ் ஆஃப் மெடிடேஷன் ஆன் சூப்பர் சோல் பை அஷ்டாங்க யோகா மெத்தட். என்னது? யாரு வந்து நிஷ்காம கர்ம யோகா பண்றது எல்லாமே பகவானை நினைச்சுதான் பண்ணப்போறேன், அவ இன்னமும் ஒரு படி மேல போய் அஷ்டாங்க யோகா மெத்தட் பண்ணி டெஃபினட்டா அட்வான்ஸ் அந்த பிராக்டிஸ் இந்த இதுல வந்து இன்னும் உயர அந்த படிக்க போயிடுவாங்க. By meditating on the super soul, one can develop devotion to him in bhakti yoga. இப்ப நம்மளும் அதான் பக்தி யோகால தான் இருக்கும், காலையில எழுந்துக்கிறோம், மங்களாரத்தி பாக்குறோம், எல்லாம் தான் பண்றோம். ஆனா அஷ்டாங்க யோகா இது வரைக்கும் நம்ம பண்ணல. ஐ டோன்ட் திங்க் இப்ப நம்ம கிளாஸ்ல யாராவது யோகா பண்றாங்களா அப்படின்னு. பட் யோகா பண்றவங்க பண்ணிட்டு இருப்பாங்க, ஆனா அந்த யோகா எப்படி பண்ணாலும் கொடுத்துருக்கு, அந்த மாதிரி பண்றாங்களா பாக்கணும். சும்மா நான் காலை தூக்கினேன், கையை தூக்கினேன், மூச்சை இழுத்தேன், அந்த மாதிரி இல்ல. அது வெரி டிஃபரெண்ட், ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கு, அது படிப்போம் நம்ம. So understanding that Krishna is the supreme enjoyer, இது நல்லா புரிஞ்சுக்கணும். பக்தி யோகால எப்படி பக்தி யோகாவோட இது பண்ணணுமா, மெடிடேஷன் பண்ணுமா, அந்த பக்தி யோகால என்ன நல்லாவே ஆணித்தரமா புரிஞ்சிருக்கணும்னா, சுப்ரீம் என்ஜாயர் யாரு? அந்த கிருஷ்ணா தான் வந்து நம்ம எது பண்ணாலும் எல்லாம் அவருக்கு தான் போய் சேர போறது. அல்டிமேட் கண்ட்ரோல், எல்லா ஃபுல் இருக்கிற உலகத்திலேயே எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றது யாரு? கிருஷ்ணா தான். அண்ட் ஹி இஸ் மை பெஸ்ட் ஃப்ரெண்ட். அதுவும் நல்லா புரிஞ்சுக்கணும். எப்பவுமே நம்ம சின்ன வயசுல எல்லாம் இந்த மாதிரி பண்ணேன்னா கண்ணுல கண்ணை குத்திடுவா பகவான், இந்த மாதிரி எல்லாம் சின்ன பசங்களுக்கு எல்லாம் சொல்லுவா, ஏன்னா பயப்பட்டோம் அதனால பண்ண மாட்டாங்க. ஆனா பகவான் வந்து அந்த மாதிரி வந்து யாரையும் துன்புறுத்துற மாதிரி கிடையவே கிடையாது. இஸ் ஆல்வேஸ் அவர் பெஸ்ட் ஃப்ரெண்ட். அது வந்து சின்ன பசங்களுக்கு நான் ரொம்ப இதா சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு சொப்னம் எல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கு பேரண்ட்ஸோட இது வந்தது, ஐயோ மாதாஜி ரொம்ப கேர்ஃபுல்லா இப்போ வந்து இது பண்றா, ஆர்த்தி பண்றா, இது இந்த துளசி இதெல்லாம் பண்றா, அவ பயந்துன்னு இருக்கா. ஐயோ எந்த பயப்படுற? இல்ல இல்ல நீங்க இந்த பெஸ்ட் ஃப்ரெண்ட் எல்லாம் சொல்றாங்க. இல்ல இல்ல நான் திரும்பி அடுத்த கிளாஸ்ல God is not our enemy at all, he is our best friend. நான் விட்டேன் அது கொஞ்சம் எல்லாம் சொன்னப்ப அந்த குழந்தைகளுக்கு கொஞ்சம் சமாதானம் ஆச்சா. இன்னும் சின்ன குழந்தைகளுக்கு எப்படின்னா என்ன சொன்னா டக்குன்னு பிடிச்சுன்னு விடுறாவா. நம்ம என்ன வாய் வார்த்தையா ஏதாவது சொல்லிருப்போம், அவங்களுக்கு புரிஞ்சுக்கிற அளவுல புரிஞ்சுட்டு அப்படியா மாதாஜி சொன்னாங்களே அப்படின்னு அவங்களுக்கு எல்லாம் வேதவாக்கா ஆயிடுறது. அதனால ஐ கான்ட் டேக், ஈஸியா எடுத்துக்க முடியாது. இப்போ நம்ம எல்லாம் என்னன்னா கொஞ்சம் பெரியவா, நமக்கு வி கேன் அண்டர்ஸ்டாண்ட், மாதாஜி சொல்றாங்க ஆனா என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கே அதை வச்சு நான் புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நமக்கு தோணும். ஏன்னா நம்ம கொஞ்சம் லைஃப பார்த்திருக்கோம் சின்ன பசங்களுக்கு அந்த மாதிரி. அதனால உங்களும் வீட்டுல பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது கண்ணை குத்திடுவா அந்த மாதிரிலாம் சொல்லவே வேண்டாம். இது வந்து ISKCONல வந்து நானே படிச்சிருக்கேன். ஜென்ரலி நம்ம நீ சாப்பிடலான்னு பாரு அப்படி இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. இல்ல, காட் இஸ் வெரி கைண்ட் அண்ட் இஸ் அவர் பெஸ்ட் ஃப்ரெண்ட் அந்த மாதிரி சொல்லி கொடுக்கலாம். ஓகே, கனெக்ஷன் டு அஞ்சாவது சாப்டருக்கும் ஆறாவது சாப்டருக்கும் என்ன இது கனெக்ஷன்? ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? சூப்பர் சோல். என்னது பார்த்தோம்? சூப்பர் சோல்னா the one who is controlling inside, நமக்கு உள்ள உட்கார்ந்து இருக்கு, சாட்சியா உட்கார்ந்து இருக்கு, அதோட சாங்ஷன் தான் எல்லாம் நடக்குது. கான்சியஸ்னஸ் இன்க்ரீசஸ் அப்படின்னா என்னது? நம்ம இப்போ ஒரு கான்சியஸோட இருக்கோம், அதனாலதான் காதால கேட்கிறோம், வாயால பேச முடியாது, புரிஞ்சுக்க முடியாது. இட் இஸ் பிகாஸ் we are conscious. அண்ட் கான்சியஸ்னஸ் ஏன் இருக்கு? பிகாஸ் சோல் இஸ் there inside. இன்சைட்ல நம்மளே சோல் தான், பட் நம்ம பாடியில இருக்கிறதுனால அந்த சோல் உள்ள இருக்கு அப்படி சொல்றேன். So அந்த consciousness, the moment the consciousness goes out, that means the soul goes out, our body is of no use. So அந்த consciousness நம்ம எப்படி இன்க்ரீஸ் பண்ணோம்? பகவானோட பக்தி எப்படி இன்க்ரீஸ் பண்ணோம்? அதுதான் இதோட அர்த்தம். So consciousness எப்படி இன்க்ரீஸ் ஆகும்? By knowing what is super soul and what is soul. அப்புறம் ஞான யோகா, the குமாரஸ். ஞான யோகா என்னது குமாரஸ்? புரியல. Not the body detached. Yes, நம்ம வந்து இது பாடி, நாம இந்த பாடி கிடையாது. இது நான் பாக்குறேன்னா இது என்னது எனக்கு இப்போ சடன்லி ஸ்ட்ரைக் ஆகல. ஏன்னா குமார பத்தி நம்ம லாஸ்ட் சாப்டர்ல படிக்கல. ஓகே, ஐ வில் ஜஸ்ட் கெட் பேக். இது என்னது? நாட் த பாடி டிட்டாச். நம்ம எது யார்கிட்டயுமே வீட்லயே இருக்கும்போது ப்ராப்ளம் வரும், யார்கிட்டயா பிடிக்காது அது இதுன்னு சொல்லுவோம். ஆனா என்னது? நம்ம யார்கிட்ட
who are we to talk about? ஏன்னா வெளியில பாக்குறது நம்ம உடம்பதான் பாக்குறோம், உள்ள இருக்கிறது ஆத்மா, அவர் பகவான். அப்ப யாரை பார்த்தாலும் அப்படியா இவர் பகவான், ஐயோ நான் அப்படி மாதிரி எல்லாம் வெய்யக்கூடாதே அந்த மாதிரி. இன்னைக்கு கூட என்ன பார்த்தேன் நான் ஒரு இதுல, எல்லாருமே வந்து வாங்கோ போங்கோ அந்த மாதிரி ரெஸ்பெக்டோட நீங்க பேசி பழகுங்கோ, உங்களுக்கு வாயில திட்டே வராது அப்படின்னு. ஆக்சுவலி ஹஸ்பண்ட் ஒய்ஃபோட இதுலதான் கொடுத்தாங்க, half a minute கிளிப் தான் அது. அவ சொல்றா ஹஸ்பண்ட வந்து அம்மா சொல்லி அனுப்பினாங்களா, ஹஸ்பண்ட் வந்து நீ வா போன்னு பேசக்கூடாது, பேரு அதெல்லாம் சொல்லல, நீங்க வாங்கோ போங்கோ அப்படிதான் சொல்லணும் அப்படின்னு. ஏன் அப்படின்னா யாரையோ நம்ம வாங்கோ போங்க, ஏய் சனியனை இங்க வாங்கோ போங்கோ சொல்லுவோமா, சொல்ல மாட்டோம். சனியனையோ வாட்டவர் நாயே என்ன, சில பேருக்கு யாரெல்லாம் என்னெல்லாம் வாயில வருது தெரியாது. அப்போ ஒருத்தர் வாங்க போங்க அந்த மாதிரி சொல்லும் போது என்ன ஆயிடுதுன்னா, பிகாஸ் we are giving respect, நம்ம வாயில இந்த கெட்ட வார்த்தையே வராது. சோ அதனால என்னன்னு புரிஞ்சுக்கணும்னா, நாட் த பாடி. இவங்க நம்ம பாக்குறோம்னா அது அந்த வெளியில இருக்கிற பாடி தான் நம்ம பாக்குறோம், உள்ள என்ன இருக்கு, சோல். அந்த சோல் இஸ் தேர், நம்ம அந்த சோல்ட்ட தான் இன்டராக்ட் பண்றோம். அந்த மாதிரி நினைச்சோம்னாக்கா அந்த சோல்ல என்னது காடும் உட்கார்ந்து இருக்கு. அதனால டிட்டாச், எல்லாத்தையும் ரொம்ப வந்து அட்டாச்மெண்ட் அந்த மாதிரி இருக்கு, டிட்டாச் ஆகும். அப்புறம் நாலேஜ் இன்க்ரீசஸ், சேம் கான்சியஸ்னஸ் இன்க்ரீசஸ், அதனால நம்மளோட நாலேஜ் இன்க்ரீஸ் ஆகும். ஓகே 6.1 யார் எடுக்க போறாங்க மாதாஜி? ஜி கல்பனா மாதாஜி, ஏன்னா துர்கா மாதாஜி பேச முடியாது. எடுங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமஹ. ஸ்ரீமத் பகவத்கீதா அத ஷஷ்டோத்யாயः சாயோகः. ஸ்ரீ பகவானுவாச்ச அநாஸ்ரித கர்ம பலம் காரியம் கர்ம கரோதி யः ச சந்நியாசி ச யோகி ச ந நிரக்னி ந சாக்ரியः. பகவான் கூறுகிறார், செயலின் விளைவுகளில் பற்றற்று கடமைக்காக செயலாற்றுபவனே துறவியும் உண்மையான யோகியும் ஆகிறானே தவிர வேள்வி நெருப்பை மூட்டாதவனும் செயலற்றவனும் அல்ல. ஹரே கிருஷ்ணா. இது என்ன சொல்றது, என்ன சொல்றது இதுல, one who is unattached. ஏன்னா நம்ம வந்து ஃப்ரூட்ஸ் நம்ம வேலை பண்றதுக்கு என்ன பலன் அதுல எதிர்பார்க்காம இருந்தோம்னா, and one who works as is obligated தான் நம்ம பண்ணி, இது என்னோட டியூட்டி, நான் பண்ணியே தான் ஆகணும். இப்ப வீட்டை தலைவரா இருந்தா எனக்கு சம்பாதிச்சு கொட்டதான் ஆகணும். ஏன்னா நான் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கேன், அந்த ஒய்ஃபும் என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி, குழந்தைகள் வந்தாச்சு அதுவும் என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி. I have to feed them, not because I am doing a favor. எனக்கு வந்து என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி. அதே போல பொம்மநாட்டிகளும் என்ன, உங்களுக்கெல்லாம் எனக்கு சமைச்சுட்டே இருக்கணும் அப்படின்னா அதுதான் நமக்கு டியூட்டினா அதுதான் பண்ணணும். அந்த மாதிரி சோ யாரு வந்து அந்த ஒர்க், அதனால எனக்கு என்ன கிடைக்கிறது, எனக்கு என்ன ஒன்னும் ரெகக்னிஷன் அந்த மாதிரி இன்னும் எண்ணாம இது என்னோட டியூட்டி அந்த மாதிரி நினைச்சிட்டு ஆப்ளிகேட்டட்னா நம்ம டியூட்டி அப்படின்னு நினைச்சிட்டு பண்ணிட்டுனா இஸ் இன் த ரினவுன்ஸ்ட் ஆர்டர் ஆஃப் லைஃப். அப்படியே ஆரம்பிச்சுட்டார். அவாதான் வந்து முக்தியில வந்து அந்த மாதிரி ஆர்டருக்கே போயாச்சு. அவளே அந்த டைம்லயே ஒரு முக்தி பெற்ற நிலைக்கே போயாச்சு. அண்ட் ஹி இஸ் அ ட்ரூ மிஸ்டிக், அவர்தான் ட்ரூ யோகி. Not he who lights no fire and performs no duty. அப்படின்னா என்ன அர்த்தம், ஒரு யஜ்ஞம் பண்றதுக்கு லைட்டே பண்ணல, ஒரு ஃபயரை இக்னைட்டே பண்ணலன்னா அது யஜ்ஞமும் இல்ல ஒண்ணும் இல்ல. யஜ்ஞம் பண்ணனா அது லைட், ஒரு எக்ஸாம்பிள் தான் கொடுத்துருக்கா. அண்ட் பெர்ஃபார்ம் டியூட்டி பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா, யஜ்ஞால சும்மா உட்காந்துட்டு ஜப்பம் மாத்திரம் பண்ணா யஜ்ஞம் பண்ணினா இப்போ இது வராது. ஸோ அதனால நம்ம டியூட்டியும் பண்ணோம், ஆனா எப்படி அட்டாச்மெண்ட் இல்லாம, எல்லாம் விரக்தின்னு இல்லை, இது ஒண்ணு எனக்கு வரப்போகுது, இது என்னோட டியூட்டி நான் பண்றேன், அந்த லெவல்ல நம்ம பண்றோம். Yes. Sorry. Yes. Are next Manjula Mathaji எடுக்கறீங்களா? எடுக்கறேன் மாதாஜி. படிங்கோ மஞ்சுளா மாதாஜி படிங்கோ. யம் சந்நியாச சமிதி பிராஹுः யோகம் தம் வித்தி பாண்டவ நஹ்ய சந்நியஸ்த சங்கல்போ யோகி பவதி கஷ்டன. பாண்டுவின் மகனே, புலனுணர்ச்சிகளுக்கான இச்சைகளை துறக்காத எவனுமே யோகியாக முடியாது என்பதால் துறவு என்று அழைக்கப்படுவது யோகமும் பரமனுடன் தொடர்பு கொள்ளுதலும் ஒன்றே என்பதை நீ அறிய வேண்டும். ஹரே கிருஷ்ணா. What is called renunciation? Renunciation and துறவு. சோ என்னது அப்ப துறவுனா என்னது, இதுதான் ஒண்ணும் நம்ம பண்ற செயல் பண்றோம், ஆனா அது ஒண்ணும் எதிர்பார்ப்பு இல்லைன்னா அதுதான் துறவு. So what is called renunciation? We know to be the same as yoga. நம்ம யோகால பண்றது என்னது, what is called renunciation? You should know to be the same as yoga. யோகாலயும் அதே போலதான் நம்ம பண்ணணும். Or linking oneself with the supreme. ஒண்ணு எதிர்பார்ப்பு, நான் வந்து இப்ப யோகா பண்ணிட்டு இருக்கேன் அதனால எனக்கு என்ன வரப்போகுது அதுலயே இருக்கு. Or linking oneself with the supreme. மாதாஜி மஞ்சுளா மாதாஜி மியூட் பண்ணிடுங்க.
இது சுப்ரீம் பகவானுக்கு வந்து மனசு நல்ல மைண்ட்ல வந்து பகவான் தான் இங்க இப்படி காட்டியிருக்காங்க. எப்படி தியானம் பண்ணிட்டு வெறும் யோகா கிளாஸ் போனேன், அவங்க கால் தூக்கினாங்க கையை தூக்கினாங்க, அது யோகா கிடையாது. யோகான்னா என்னது, மனசுல எப்பவும் பகவான் நினைச்சு யுஞ்சத்தை, அவர் எதாவது என்னது சேர்றது, பகவான் கூட அந்த மைண்ட் பகவான் நினைச்சுன்னு சேர்க்கறதுதான் யோகா. Linking oneself with the Supreme. Oh, son of Pandu, for one can never become a yogi unless he renounces the desire for sense gratification. இப்ப இதுக்கு முன்னாடி என்ன சொன்னோம், டிசைர் ஆசைப்படுறது தப்பு இல்ல சொன்னோம். இப்ப என்ன சொல்றோம், டிசைர் எப்படி, சென்ஸ் கிராட்டி, நமக்கு வேண்டி நம்ம ஆசை என்னது, நம்ம கண்ணால பாக்குறதுக்கு ஒரு ஆசை, மூக்கால நுகரத்துக்கு ஒரு ஆசை, இல்ல வாயால் அந்த ஆசைக்கு இல்லாம பகவானுக்கு வேண்டி இப்ப பண்ணலாம். நம்ம நல்ல வெரைட்டி ஆஃப் ஃபுட் ஐட்டம்ஸ் பண்ணலாம், நல்லா இருக்கும், டேஸ்டியா இருக்கும், நமக்கு தெரியும். ஆனா என்ன பண்றோம், பகவானுக்கு வேண்டி பண்றோம். இன்டென்ஷன் என்ன இருக்கணும், ஃபர்ஸ்ட் பகவானுக்கு அர்ப்பணிக்கணும். பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும், நம்ம வெண்ணையால பண்ணா பகவான் பிடிக்கும். அந்த மாதிரி எல்லாம் முறுக்கெல்லாம் பிடிக்கும் பகவானுக்கு, ஏதாவது சம்திங், ஐ ஜஸ்ட் டெல்லிங் எக்ஸாம்பிள். அந்த அவில போட்டு பண்ணா பிடிக்கும், அவல போட்டு பண்ணினா, அந்த மாதிரி பகவானை நினைச்சு நம்ம பண்ணும்போது என்ன, நம்மளோட சென்ஸ் கிராட்டிபிகேஷன் நம்ம பண்ணலன்னு அர்த்தம். நம்மளும் சாப்பிடதான் போறோம், நம்ம தான் சாப்பிட போறோம், என்ன பகவானை சாப்பிட போறோம் இல்ல. ஆனா நம்ம இன்டென்ஷன் என்னது, பகவானுக்கு அர்ப்பணிக்கிறோம். அந்த மாதிரி என்னது, தேர் ஆல்சோ இந்த சன்னியாச யோகா என்னது ரினன்சியேஷன் ஸ்டேஜ்ல தான் இருக்காங்க. He renounces the desire for sense gratification. எனக்கு வேணும், என்னோட நாக்கு கேட்கறது, என்னோட செவிக்கு கேட்கறது, அதுக்கு வேண்டி பண்றேன், அந்த மாதிரி இருக்கக்கூடாது. பகவான் நினைச்சு நம்ம பண்றோம், அவருக்கு பிடிக்கும், அதனால பண்றோம். யா எடுங்க மாதாஜி. யாரு? ஜெயலட்சுமி மாதாஜி. படிக்கிற மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆருருக்ஷோர் முனேர் யோகம் கர்ம காரணம் உச்சதே யோகாரூடஸ்ய தஸ்யைவ சமகாரணம் உச்சதே. அஷ்டாங்க யோக முறையில் புது மாணவனுக்கே செயல் வழியாக கூறப்படுகின்றது. யோகத்தை அடைந்தவனுக்கோ ஜட செயல்களை துரத்தலே வழியாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா. இப்பதான் ஆரம்பிச்சிருக்கான், உனக்கு என்னன்னு தெரியாது, அஷ்டங்க யோகானா என்ன தெரியும், ஒரு படி ஆரம்பிச்சிருக்கான். ஓகே, என்ன மூச்சு பயிற்சியா, ஓகே மூச்சு எடுக்கலாமா, ஓகே அவ்வளவுதான் தெரியும். அந்த மாதிரி for one who is a neophyte, யாரு முதல் படியை தான் வச்சிருக்கான் அஷ்டாங்க யோகால, அவனுக்கு work is said to be the means. அந்த வேலை என்ன, இது ஒரு வேலை மாதிரி, அஷ்டாங்க யோகா ஒரு வேலை மாதிரி அவன் வந்து எடுத்துப்பான். And for one who is already elevated in yoga, ஆனா சில பேர் இந்த மாதிரி படியெல்லாம் தாண்டி இங்க போனவங்களுக்கு எப்படி இருக்குமா, அது வேலையாவே தோணாது. சேம் நம்ம ஜப்பா கேஸ் தான். ஜப்பா ஃபர்ஸ்ட் பண்ணும்போது ஐயப்பா இந்த ஒரு 108 பண்ணமா எவ்வளவு நேரம் எடுக்கிறது, ஐயோ அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்ப இன்னைக்கு ஜி கல்பனா மாதாஜி சொன்னாப்புல, முதல்ல இவ்வளவுதான் பண்ணிருந்தேன், பண்ண நான் இதுல போயிட்டேன் அப்படின்னாங்க. அது ஆட்டோமேட்டிக் நம்மள கொண்டு போயிடும். நம்ம ஒரு படியா ஏறிட்டு தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு மாலை பண்ணதுக்கே கஷ்டமா இருக்கும், ஏறது சின்ன பாப்பா இருக்கும்போது ஏறது கஷ்டம் தான் படும். அது எப்படியோ மேல ஏறி பார்த்து பாதி 5 டைம் விழுந்து 6வது எப்படியோ மேலே ஏறும், அப்புறம் இங்கே ஏறும், அப்புறம் ஒரு நேக்கு கிடைச்சுன்னா கிடுகிடுன்னு ஏறிண்டே போகும். அப்போ முதல் படியில இருக்கிறவன் என்னது, it will be like a job, ஐயோ பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவானா. ஆனா மேல போயிட்டு அவன் எப்படி இருப்பானா, work is said to be means, அதே கீழே இருக்கிறவனுக்கு ஒரு வேலையா இருக்கும். And for the one who is already elevated in yoga, cessation of all material activities is said to be the means. அப்படின்னா என்ன அர்த்தம், மெட்டீரியல் ஆக்டிவிட்டிஸ், நம்ம வந்து சாப்பிட்றதா இருக்கட்டும் பேசுறதா இருக்கட்டும் எல்லாமே செசேஷன் அப்படின்னா என்னது, எல்லாமே பகவானோட இதுல ஐக்கியம் ஆயிடுச்சு. அவனுக்கு வேண்டி ஒண்ணுமே பண்ண மாட்டான், எல்லாம் பகவான் ஐக்கியம் ஆயிட்டு அவனுக்கு வேண்டி ஒரு சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்கு ஏதோ பண்றான், அந்த மாதிரி இல்லாம அஷ்டாங்க யோகா அந்த அவ்வளவு பவர்ஃபுல்லா அந்த லெவலுக்கு நம்ம போயிடணும். அஷ்டாங்க யோகா பண்றவா அந்த லெவலுக்கு போயாச்சு. இந்த ஒரு படியா ஏறி மேல போகும்போது என்ன ஆயிடும், அவனுக்கு ஒரு தூக்கம் வரணும், அவனுக்கு சாப்பிடணும், அவனுக்கு வேலை, அந்த லெவல் அந்த இதே மறந்து போய் பகவான்ல லயிச்சு அந்த அஷ்டாங்க யோகா பண்ணுவானா. It is for Ashtanga yoga, person who is doing Ashtanga yoga. Okay, normally இதுல இல்ல, அஷ்டாங்க யோகா பண்றவனோட படி காட்டிருப்பேன். இன்னும் வேற ஒரு இதுல படி வருது காட்டுறேன். ladder of spiritual development. First 0th stepல என்னது, fruitive work. First நமக்கு தெரியாது, அப்ப நம்ம எதிர்பார்ப்போம், ஓகே நான் இப்படி மூச்சு பயிற்சிட்டா என்ன என்னோட லங்ஸ் எல்லாம் நல்லா விரியுமா, எனக்கு இதெல்லாம் ஆயிடுமா, எனக்கு வந்து உள்ளோட அந்த மூச்சு திணறல் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் சரி, இது அப்படிதான் எதிர்பார்ப்போம். ஏன்னா யோகானா அந்த மாதிரிதான். அப்ப அது என்னது, தட் இஸ் கால்ட் கர்ம காண்டா. அவன் தான் கர்ம காண்டா செய்ய தப்பு கிடையாது. இன்னைக்கு பிரபுஜி சொன்னா போல அந்த புக்கு கொடுத்துருக்கா, உள்ள நுழையறதுக்கு நீ அப்பவே 16 ரவுண்ட் பண்ணுனா பயந்து போயிடுவான், ஐயோ இதெல்லாம் என்னால முடியாதுன்னு சொல்லிட்டு வரவே மாட்டான். அதுக்கு என்ன சொல்லணும், எஸ் அப்படிதான் முதல் படி அப்படிதான் இருக்கும், நீ எதிர்பார்ப்ப, நோ ப்ராப்ளம். அந்த மாதிரி இருக்கும். ஃப்ரூட்டிவ் ஒர்க்கரா இருப்பனா, performing rituals for elevation to heavenly planet. நீ இவ்வளவு பண்ண எனக்கு புண்ணியம் கிடைக்குமா, அந்த இந்த லோகத்துக்கு போலாமா, பிரம்ம லோகத்துக்கு போலாமா, சிவலோகத்துக்கு இதெல்லாம் அவன் கேட்டுட்டு இருப்பான். ஓகே சரி பண்ணு உனக்கு கிடைக்கும், அந்த மாதிரிதான் நம்ம அவங்களை பேம்பர் பண்ணும்.
அந்த நம்ம பண்றோமோ இல்லையா, அவன் வந்து என்ட்ரி லெவல்ல அப்படிதான் இருக்கும். யாரு இது யோகா லேடர் நான் சொன்னேன் இல்லையா, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது மெத்தட். அப்புறம் என்னது ரெகுலேட்டட் சென்ஸ் கிராட்டிபிகேஷன் இன் அக்கார்டிங்ஸ் வித் ஸ்கிரிப்சர். அவன் அந்த மாதிரி இருக்கும். என்னது ஸ்கிரிப்சர்ல என்ன கொடுத்துருக்கு, எது பண்ணினா என்ன கிடைக்கும், பலன் என்ன கிடைக்கும், அதானே நம்ம இதுல பாத்துருக்கோம் வேதாஸ்லாம். அதை திருப்திப்படுது. ஓகே எனக்கு வந்து இப்ப 4 தேங்காய் உடைச்சேன்னா இன்னைக்கு இந்த வெள்ளிக்கிழமை நான் போய் அம்மனுக்கு ஏதோ உடைச்சேன், இல்ல இந்த சம்திங் வளையல் சாத்தினேன், புடவை சாத்தினேன், அப்போ என்னால எங்க வீட்டுல கல்யாணம் நடக்கும். ஓகே நோ ப்ராப்ளம், பண்ணு, கல்யாணம் ஆகவும் செய்யும், அதனால பிலீஃபும் வந்துடும். கரெக்ட், அந்த லெவல்ல அப்படிதான் இருக்கும். அதனால நோ ப்ராப்ளம், இது அப்படிதான் இருக்கும். ஸ்டெப் 0ல அப்படிதான் இருக்கும். அதை ஏறி ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல போகும்போது எப்படி இருக்கும், ரெனவுன்சிங் த ஃப்ரூட்ஸ் ஆஃப் ஒன்ஸ் லேபர். முதல்ல ஆரம்பிச்சிடும். நான் பண்றதுக்கெல்லாம் எனக்கு வேண்டி நான் பண்றது இல்ல, பகவானுக்கு வேண்டி பண்றேன், கிடைச்சா கிடைக்கட்டும், நான் யோகா பண்ணிட்டு இருக்கேன், இதனால வெயிட் லாஸ் ஆகுதா, ஐ எம் நாட் பாதர்ட், ஐ கெட் பிளஷர். எனக்கு அந்த மூச்சு எழுத்து பண்றது எனக்கு ரொம்ப பிடிச்சது, கண்ணை மூடிட்டு இந்த அஷ்டாங்க யோகா பண்றது எனக்கு பிடிச்சது. அதனால என்ன பலன் எதிர்பார்க்க மாட்டான். ஆயாச்சா, ஒரு ஸ்டெப் ஏறியாச்சு. 2வது ஸ்டெப் போகும்போது என்ன ஆயிடும் அவனுக்கு, ரெனவுன்சிங் ஃப்ரூட்ஸ். இந்த லெவல்லயே ஃப்ரூட்ஸ் ரெனவுன்ஸ் பண்ணியாச்சு, எனக்கு அதனால பிரதிபலன், எனக்கு அதனால என்ன கிடைக்குங்கிற அந்த எதிர்பார்ப்பு இல்லாம ஆயாச்சு. அடுத்தது என்ன விடுவனா, ஸ்பெகுலேட்டிவ் நாலேஜ் அபவுட் பிரம்மன். இந்த பிரம்மன் யாரு, எனக்கு பகவான் யாரு அது தெரியணுமே, அதுவும் அவனுக்கு கவலையே கிடையாது. என்னவோ இருக்கட்டுமே, பகவான் ஒருத்தர் இருக்காரு இல்லையா, நான் மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் ஆஸ்டாரிட்டினா என்னது, காலையில் சீக்கிரம் இருக்கிறது, குளிக்கிறது, வாட்டவர். நமக்கு ஒரு ஃபார்மல் ஒரு இது வச்சுட்டு இருக்கோம் இல்லையா, இந்த மாதிரி தான் இருக்கணும், அந்த மாதிரி ஒரு இதுல வச்சுட்டு இருக்கோம். என்னது ஒரு தீர்மானமா இப்படி நம்ம இப்ப ஜப்பா பண்றதுக்கு இந்த நேரத்துல இருந்து இந்த நேரம் பண்ணணும், பிரபுஜி நீ சொன்னா போல ஒரு ஒரு இது நம்ம ஆக்ஷனுக்கே ஒரு டைம் டேபிள் மாதிரி போட்டு இருக்கோம். தட் இஸ் ஆஸ்டாரிட்டி. என்னைக்கு வேணா பண்ணுவேன், எப்ப வேணா பண்ணுவேன், தட் இஸ் நாட் ஆஸ்டாரிட்டி. காலையில டெய்லி இப்போ எவ்வளவு மாதாஜி சேர்ந்துக்கிறீங்க இல்லையா காலையில, இன்னும் தட் இஸ் ஆஸ்டாரிட்டி. காலையில் சீக்கிரம் எழுந்துக்கிறீங்கன்னா தட் இஸ் ஆஸ்டாரிட்டி தான். சோ அது அப்ப நம்ம எந்த ஃபர்ஸ்ட் கர்ம காண்டல் இருந்தோம், அதுக்கப்புறம் என்ன எந்த படிக்கணும், கர்ம யோகா நிஷ்காம கர்மா, அதுல போயிட்டோம். அப்புறம் இந்த மாதிரி லெவலுக்கு வரும்போது என்னது ஞான யோகா, புத்தியால கொஞ்சம் வந்து விருத்தி பெற்று கொஞ்சம் நல்ல தெளிவு பெறுறது அவனுக்கு. அதுக்கப்புறம் 3rd ஸ்டெப்ல போகும்போது என்ன ஆயிடுதான், ஃப்ரூட்ஸ் ரினவுன்சிங் ஃப்ரூட்ஸ். என்ன பழம் கிடையாது, இது என்ன அர்த்தம், நம்ம செய்யற வேலைக்கு நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம் அதை விட்டுடுவோம். அது முதல் படியிலே விட்டாச்சோம். அப்ப அதை திரும்பி கண்டினியூ பண்ணுவோம், அவன் எதிர்பார்க்கவே மாட்டான். நாலேஜ் பிளஸ் நாலேஜ் என்னது, நம்ம பண்றோம் பகவானுக்கு வேண்டி இதெல்லாம் பண்றோம் அப்படின்னு கையால தான் பண்ணுவோம், மூக்கால எல்லாம் மூச்சு இழுத்து எல்லாம் பண்ணுவோம். ஆனா நாலேஜ் என்ன நாலேஜ் வருது, ஐ எம் நாட் டூயிங் எனக்கு வேண்டி நான் ஒன்றும் பண்றது இல்ல, பகவானுக்கு வேண்டி பண்றேன் அப்படின்னு. மீன்ஸ் எல்லாமே அர்ப்பணம் ஃபார் பகவான். And control of mind and senses by the 8fold path. அஷ்டாங்க யோகால மைண்ட் எப்படி கண்ட்ரோல் பண்ணும், என்னோட சென்சஸ்னா என்னது, காதால அந்த டைம்ல யாரோ பேசினா கூட உங்களுக்கு காது கேட்காது. ஏன் கேட்காது, ஃபுல் மனசு. இப்ப நம்மளே எப்படி இருப்போம், எங்கேயோ எப்படி பார்த்துட்டு இருப்போம், என்னது ஏதோ தாட்ல வந்து இப்படி எங்கேயோ பார்த்துட்டு இருப்போம். என்ன ஆகும், நம்ம யாரோ 4 பேர் கூப்பிட்டா கூட நம்ம கேட்காது. அப்புறம் என்ன கூப்பிட்டிய நீ அப்படி. ஸோ இட் ஹேப்பன்ஸ் ஃபார் அஸ் ஆல்சோ. ஸோ அந்த லெவலுக்கு இது வந்து வேற டிஃப்ரெண்ட். பட் நம்ம நார்மல் லெவல் இதுலயும் அந்த மாதிரி நடக்கிறது. சோ அவன் வந்து என்ன கண்ட்ரோல் ஆஃப் த மைண்ட் அந்த மாதிரி லெவல் ஆயிடும். இப்ப எல்லாம் பகவானை நினைச்சுட்டே இருப்போம். அண்ட் சென்சஸ் ஆல்சோ, சாப்பிடணும்னு பசி எடுக்காது, ஒன்னும் டேஸ்ட் இருக்காது, எது வேணா சாப்பிடலாமே, எப்படி வேணா எது வேணா போட்டுக்கலாமே அப்படின்னு அந்த லெவல் போயிடுவோம். மெடிடேஷன் ஆன் பரமாத்மா எதுல இருக்குன்னா, இப்போ பரமாத்மாவோட மெடிடேஷன்ல. அப்புறம் சூப்பர், தட் இஸ் சூப்பர் சோல் வித் இன் த ஹார்ட். பரமாத்மானா உள்ள இருக்கிற சூப்பர் சோல், அந்த அவரை வந்து மெடிடேஷன், அதுதான் அஷ்டாங்க யோகா. அது என்னதுன்னு சொல்லிட்டு இன்னும் பார்ப்போம். அஷ்டாங்க யோகா மூக்கு நுனியெல்லாம் சொன்னாலே பிரபுஜி அதெல்லாம் வரும். ஸ்டெப் 4ல என்னது, லாஸ்ட் லெவல்ல லவ்விங் டிவோஷனல் சர்வீஸ் டு த சுப்ரீம் லார்ட் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணா. பக்தி யோகால கொண்டு போய் விட்டுடும். இதுல இருந்து ஆரம்பிச்சு 4th லெவல்ல போகும்போது என்ன ஆயிடுமா, எல்லாமே அவருக்கு அர்ப்பணம். நான் என்ன பண்றேனோ பகவான் கிருஷ்ணாக்கு அர்ப்பணம் சொல்லிட்டு பக்தி யோகால கொண்டு போய் விட்டுரும். ஸோ திஸ் இஸ் த லேடர். ஓகே, நெக்ஸ்ட் படிங்க மாதாஜி. யாரு, ராஜலட்சுமி மாதாஜி வருவோம். இந்த ஆர்டர் தெரிஞ்சு வச்சுங்க, அப்புறமா அதே ஆர்டர். ராஜலட்சுமி மாதாஜி இருக்கேன் மாதாஜி. யதா ஹி நேந்திரியார்த்தேஷு கர்மஸ் அனுஷஜ்யதே சர்வ சங்கல்ப சந்யாசி யோகாரூடஸ்ததோஷ்யதே ததோஷ்யதே. எப்பொழுது ஒருவன் பலநோக்கு செயல்களிலும் புலன் நுகர்ச்சியிலும் ஈடுபடாமல் எல்லா பௌதிக ஆசைகளையும் துறந்த நிலையில் உள்ளானோ, அப்பொழுது அவன் யோகத்தில் உயர்ந்தவனாக கூறப்படுகிறான்.
A person is said to be elevated in yoga. எப்போ இந்த யோகால ஏதோ ஒரு நாளைக்கு பண்ணி 2 நாளைக்கு பண்ணி நான் யோகால ரொம்ப பயிற்சி எடுத்துட்டேன்னு சொல்ல முடியாது. எப்போ அவன் வந்து பயிற்சி பெற்று நல்ல தேர்ச்சி ஆயாச்சுன்னு எப்போ தெரியும் நமக்கு? A person is said to be elevated in yoga when having renounced all material desire. சாப்பாட்டுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, ஏதாவது போட்டுக்கணும்னா துணியில இன்ட்ரெஸ்ட் இருக்காது, ஒண்ணுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அப்படியே பகவான் he starts enjoying. இந்த மாதிரி பகவானோட தியானத்துல உட்கார்ந்து ரொம்ப என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சு அவன் அப்படியே உட்காந்து. இந்த மாதிரி யோகிஸ் இருக்காங்களே, நம்ம பாக்குறோம் இல்லையா? இவ்வளவு இந்த இதுல எல்லாம் நம்ம என்ன திருவண்ணாமலைக்கு எல்லாம் போச்சுன்னா நம்ம பாக்குறோம். யாரு இங்கெல்லாம் போயிருக்கீங்களா எனக்கு தெரியாது. உங்க தமிழ்நாடு நான் ஒரு வாட்டி தான் போனேன். நிறைய யோகிஸ் இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க எவ்வளவு வீட்டெல்லாம் திறந்து, பட் வெரி ஹாப்பி. ஐயோ வீட்டை திறந்துன்னு வந்துட்டு ஏதோ இஷ்டப்பட்டு வந்திருப்பாங்க, இல்ல கஷ்டத்துல வந்திருப்பாங்க தெரியாது. பட் தேர் பிளஸ். பகவான் நினைச்சு வாழறதுல இன்னும் உள்ள ஆத்மா தானே எங்கிட்டு இருக்கு. ஸோ தேர் வெரி வெரி ஹாப்பி ஸ்டேஜ். ஸோ அவங்க எந்த லெவல்ல இருப்பாங்களே, renounce all material desire. மெட்டீரியல் டிசைர்னா ஒன்னுக்கும் ஆசைப்பட மாட்டாங்க. என்ன மெட்டீரியலி அவைலபிள், சாப்பாடு, தூக்கத்துக்கு கூட ஆசைப்பட மாட்டான். அந்த மாதிரி he neither acts for sense gratification. இல்ல கொஞ்சம் நான் வந்து தெம்புக்கு ஏதாவது சாப்பிட்டுட்டு நான் பண்றேனே அதுக்கு கூட இல்ல, I am just enjoying. எப்போ இந்த பசி வரும் போகும், அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டோம். அந்த மாதிரி பசி மாத்திரம் இல்ல, எல்லாமே. ஸோ சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்கு இம்பார்ட்டன்ஸே கொடுக்க மாட்டோம். நார் என்கேஜஸ் இன் ஃப்ளூட்டி. இல்ல அது அப்படி ஏதாவது பண்ணினாலும் சரி, இப்ப நான் இவ்வளவு நேரம் உட்கார்ந்தேன், 10 மணிக்கு நான் உட்காந்து இந்த மாதிரி பண்ணேன், எனக்கு இப்ப என்ன மோட்சம் கிடைக்குமா, பகவானோட தரிசனம் கிடைக்குமா, இதெல்லாம் பிலிம்ல பாப்பான், பிலிம்ல காட்டுவா. இவ்வளவு வருஷம் தபஸ் பண்ணா பகவான் அருளுகிறார் அப்படின்னு தான் வருவா. பட் அந்த மாதிரி எல்லாம் இல்ல. ஸோ he just leaves that fruitive action also. இதனால எனக்கு என்ன கிடையாது, இல்ல ஐ எம் ஜஸ்ட் என்ஜாயிங், லெட் மீ ஜஸ்ட் பி இன் த மெடிடேஷன் ஸ்டேஜ் அப்படின்னு நினைச்சு உட்கார்ந்து இருக்கிறோம். நெக்ஸ்ட் பார்க்கலாம். அடுத்த லெவல் போறோம் நம்ம. செகண்ட் லெவலும் பண்ணிடலாம். The yoga ruda stage, giving up work. என்னது, a yogi may even give up நிஷ்காம கர்ம யோகா. நம்ம பெஸ்ட் என்ன சொன்னேன், நிஷ்காம கர்ம யோகா பெஸ்ட்னு. அதை கூட திறந்துடுவோம். நான் பகவானுக்கு வேண்டி நான் பண்றேன்னு அது கூட திறந்து, இல்ல நான் பகவான் நான் ஐக்கியமா ஆயிடுச்சு, எனக்கு நான் பகவானுக்கு வேண்டி பண்றேன், அந்த நிலையை கூட தாண்டி நான் மேல போயாச்சு. அப்படி when his mental control reaches the stage of regarding well-wishers, the envious, the pious and sinners equally. எல்லாரையும் சமநோக்கா பார்க்கணும். யாரு நம்ம வெல் விஷிங் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, ஓகேயா சரி. என்வியஸ் யாராவது நம்மளை பார்த்து பொறாமையா பண்ண, ஓகே சரி, அவங்களுக்கும் நீ என்னை பார்த்து பொறாமப்படுறேன்னு கோவமும் வராது. அப்புறம் பயஸ் ரொம்ப நல்ல மனுஷால இருப்பான், அவங்ககிட்டயும் சேமா அதே போலதான் இருக்கணும். சின்னர் யாராவது ரொம்ப மோசமா சின் பண்றவங்க, யாராவது என்னது பாவ செயல் பண்றோம், அவங்களையும் ஒண்ணும் அதனால இவருக்கு ஒன்னும் ஆவேசம் வந்து என்னடா என்ன இப்படி பண்ற அந்த மாதிரிலாம் கேட்காம ஈக்குவலா பாவிக்கிறோம். அப்ப அந்த மாதிரி யோகி அந்த லெவலுக்கு போயிடுவார். என்ன நிஷ்காம கர்ம யோகா கூட தாண்டி அந்த லெவலுக்கு போயிடுவார். இதுதான் யோகா ரூடா, அதுக்கு பேரு. ஓகே, ஒர்க் ஆன் மைண்ட் நாட் ஆன் பாடி. இந்த இதுல என்னது, பாடி இப்படிதான் இருக்கும், மைண்டால அவர் எலிவேட் ஆகி இந்த லெவலுக்கு போயிடுவார். Why am I not experiencing pure consciousness? யோகா வேற யோகா பண்றோம். நம்ம இப்ப பாக்குற யோகா கிளாஸ் இந்த மாதிரிதான். இது சிக்ஷாசன் அந்த மாதிரி என்னென்னமோ சொல்லி கொடுப்பான். ஆனா ஐயோ கை வலிக்கிறது எவ்வளவு நேரம் தான், நான் கவுண்ட் பண்ணியாச்சு, 20 வரைக்கும் கவுண்ட் பண்ணியாச்சு, எப்ப இறங்கலாம் இந்த மாதிரி இருக்கும். பகவானோட நினைப்பே இருக்காது. பாடி பிளஷர், பாடி பெயின் இதெல்லாம் தான். அப்ப அவன் என்ன நினைக்கிறான், எனக்கே இந்த மாதிரி ஒரு நல்ல பியோர் கான்சியஸ் நினைவு ஏன் வர மாட்டேங்குது, எப்படி வரும்? இந்த மாதிரி நினைச்சு பகவான் நினைச்சு பண்ணாதான், எதுவுமே பகவான் நினைச்சு பண்ணாதான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம ஃபீல் பண்ணலாம். இவன் நாம ஜப்பா, நம்ம இதெல்லாம் பண்ணவே வேண்டாம். நாம ஜப்பா கூட கண்ணு மூடி எவ்வளவு முடியறதோ கண்ணு மூடி நம்ம பகவானை நினைச்சு பண்ணும்போது அதோட பிளஷரே ஒரு தனி பிளஷர். நமக்கு இன்னும் பண்ணணும். சோ யோகா ரூடான்னு பேர். சோ இந்த யோகா ரூட பேர் திரும்பி இந்த வேர்ட் என்ன சொல்றாங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வேர்ட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அதனால திரும்பி வருது. யோகா ரூடா ஸ்டேஜ் என்னது, கிவிங் அப் ஒர்க். அப்படின்னா என்னது, நியோஃபைட். வெரி சின்ன ஒண்ணு தெரியாது. இப்ப நியோஃபைட் சின்ன குழந்தைன்னு அர்த்தம் இல்ல. நம்மள நியோஃபைட் தான். நமக்கு என்ன தெரியும், அவ்வளவு அறிவு இருக்கா, ஒண்ணும் கிடையாது. இப்பதான் படிக்கிறோம். ஏபிசிடியே இப்பதான் 6வது சாப்டருக்கு இப்பதான் வந்திருக்கோம். நம்ம இப்ப 18 days கோர்ஸ் பண்ணிருக்கோம். இன்னொரு பிரஷ் பண்ணி ஆப்ஜெக்டிவ் ஆன்சர் எல்லாம் பண்ணிட்டு அது சர்டிபிகேட் வாங்கி வந்துட்டோம். இப்ப இன்னும் கொஞ்சம் டீடைலா படிக்கிறோம். அப்ப நம்ம இன்னும் நியோஃபைட் லெவல்ல தான் இருக்கும். நியோஃபைட்னா இன்னும் அறியாத இதுல, ஆனா படிக்கிறதுக்கு ஒரு ஆசையா நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அவன் என்ன பண்ணணுமா, நம்மள மாதிரி உள்ள என்ன பண்ணணும், he must work because he is not detached, pure or advanced. நம்ம இன்னும் அந்த யோகா என்னது யோகி நிலைக்கெல்லாம் நம்ம இன்னும் போல. பெரிய பயசோல அந்த மாதிரி உட்காந்து எனக்கு எல்லாமே பகவான் அந்த இதுக்கு நம்ம இன்னும் போல. நம்ம இன்னும் வீட்டுலதான் இருக்கோம். வீட்டுல உழைக்கணும், என்ன பண்ணணுமோ இதெல்லாம் நம்ம டியூட்டி எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கணும். So he is not detached. நம்ம லெவல்ல இன்னும் சொல்றதுக்கு ஈஸி டிட்டாச் அப்படின்னு. யாருக்கா வீட்டுல உடம்பு முடியலன்னா டெஃபினட்டா நமக்கு பதறும். ஐயோ என்னாச்சோ ஏதாச்சோ, டாக்டர் கொண்டுதான் போறோம். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ பாடி இல்ல ஆத்மா இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியுமா, முடியாது. So we are all attached, pure
ஆர் அட்வான்ஸ். நம்ம அந்த லெவல்ல தான் இருக்கும். He's not detached or pure or advanced. நம்ம அந்த லெவல்ல இல்ல. He is cultivating detachment from fruitive result. முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும் நம்ம. சரி, முதல் ஸ்டெப் என்னது? fruitive acts வச்சுக்கணும். ஓகே, நான் இவ்வளவு எல்லாம் உங்களுக்கு வேண்டி உழைக்கிறேன், அதுக்கு வேண்டி எனக்கு என்ன பண்ணி கொடுக்க போற பசங்கள்ட்ட நான் இவ்வளவு எல்லாம் உங்களுக்கு எல்லாம் காலேஜ் படிப்புக்கு எல்லாம் ஹெல்ப் பண்றேன், ஃபீஸ் எல்லாம் கட்டுறேன், நீ எனக்கு என்ன பண்ண போறேன்னு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது நம்ம லெவல்ல. அதுதான் நம்ம இது பெறலாமே தவிர யோக நிலைக்கு அந்த லாஸ்ட் இதுக்கு நம்ம இப்ப எக்ஸ்பெக்டே பண்ண முடியாது. பிகாஸ் we are in neophyte stage. அதே ஜீரோ லெவல் பார்த்தோம் இல்லையா, அந்த ஜீரோ லெவல்ல தான் இருக்கும். ஃப்ரூட்டிவ் இது நம்ம என்னோட டியூட்டி பண்றேன் அந்த லெவலோட நம்ம நிறுத்திடணும். அதுக்கு ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன் நம்ம எதிர்பார்க்க கூடாது. Practices part-time asana and perhaps pranayama while engaging in karma. மேக்ஸிமம் என்ன பண்ணலாம்? சரி, வேலைக்கு போறோம் வரோம், இருக்கிற கொஞ்ச நேரத்துல வேணா கொஞ்சம் பிராணாயம் பண்ணலாமா, கொஞ்சம் ஏதோ ஆசனா, சரி ஒரு இந்த பத்மாசனம் எப்படி உட்கார்றாங்க, கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், சரி அரை பத்மாசனம் உட்கார்றாங்க. யாருக்கு யோகா தெரியுமோ? நான் பண்ணிட்டு இருந்தேன், அதனால எனக்கு இப்ப நினைவு இந்த கோவிட் வந்ததுல இருந்து நிறுத்திட்டேன். அப்ப கொஞ்சம் தெரியும் எனக்கு இந்த ஆசனோட பேர்லாம். சோ பத்மாசனா எப்படி உட்காரணும்? ஃபுல்லா வராது, முதல்ல உட்கார்றது கஷ்டமா இருக்கும், உட்கார்ந்து ரொம்ப நேரம் உட்கார்ந்து. அரை பத்மாசனம் பண்ணலாம். அதே போல கண்ணை ஃபுல்லா மூடிக்கணுமா, எப்படி மூச்சு எடுக்கணும், அதெல்லாம் ஒரு ஸ்டேஜா நம்ம இப்பதான் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம என்ன பண்றோம்? பிராக்டிசஸ் பார்ட்-டைம் ஆசனா, கொஞ்சம் ஃபுல் டே நம்மள ஓகே 1 hour யோகா அப்படின்னு சொல்லிட்டு 1 hour அதுக்கு ஒதுக்குறோம். அதுக்கப்புறம் நம்மளோட ருட்டீன் பழையபடி எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் பராப்ஸ் பிராணாயாமம் கொஞ்சம் என்ன மூச்சு இழுக்கிற பயிற்சி பண்ண நம்ம எடுத்துப்போமா இருக்கும். while engaging in கர்மயோகா. கர்மயோகா என்னது? நம்மளோட டே டு டே டியூட்டிஸ் பண்ணிட்டே இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருப்போம். யாரு? நியோஃபைட் யாரு? யோகா ருக்ஷு மீன்ஸ் நியோஃபைட். தட் மீன்ஸ் நம்ம லெவல்ல இப்ப நம்ம இருக்கிற லெவல் இதுதான். பட் யோகா ரூடா எப்படி? அட்வான்ஸ் லெவல். அவ எப்படி இருப்பாங்களா? does not act for sense gratification. இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒரு உட்கார்ந்து யோகி, அந்த மாதிரி அவரோட சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்கு வேலை பண்ண மாட்டார். எனக்கு இது உடம்புக்கு நல்லது, நான் இவ்வளவு நேரம் உட்கார்ந்தேன்னா கொஞ்சம் எனக்கு தண்ணி வேணும், கொஞ்சம் எனக்கு தாகம் எடுக்கும், அப்ப தண்ணி பாட்டில் எல்லாம் பக்கத்துல வச்சுக்கேன், அவள்லாம் அந்த இதுல இருக்கவே மாட்டான். they will just be in trance and they will sit. அப்புறம் doesn't engage in fruitive acts. definitely அவங்க நான் இவ்வளவு பண்றேன்னு அதனால எனக்கு என்ன பலன்னு எதிர்பார்க்க மாட்டாங்க. has renounced all material desire. நான் இதனால எனக்கு ஒரு நல்ல துணி கொடுக்கணும், கொஞ்சம் துணி எல்லாம் கிழிஞ்சிருக்கு, நான் அடுத்த வாட்டி வரும்போது நல்ல மேல் துண்டெல்லாம் போட்டு, அந்த எல்லாம் அவளுக்கு இன்ட்ரெஸ்டே கிடையாது. மாலைக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது, ஒண்ணுக்குமே இந்த மெட்டீரியல் டிசைர்ல இன்ட்ரெஸ்ட் கிடையாது. என்ன தபஸ்ல இருப்பாங்க, பகவான் நினைச்சுட்டு இருப்பாங்க. இது யாரு? யோகா ரூடா ஸ்டேஜ். யோகா ரூடானா அட்வான்ஸ், அந்த லாஸ்ட் லெவல்ல இருக்கிறவங்க, லாஸ்ட் படியில இருக்கிறவங்க யோகா ரூடா. நம்ம இருக்கிறது யோக ருருக்ஷு. அப்புறம் என்னது? பெர்மிட்டட் டு குவிட் பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ். அந்த நிலையில இருக்கிறவங்க அவங்க டியூட்டி விடுறது கூட நோ ப்ராப்ளம், they are permitted. ஏன்னா அவங்க அந்த நிலைக்கு போயாச்சு. நிறைய இப்ப நம்ம சுவாமிஜி எல்லாம் பார்க்கலாம் இல்லையா, இந்த ராகவேந்திர சுவாமி எல்லாம் நம்ம கேட்டிருக்கோம் அந்த ஸ்டோரி எல்லாம் இல்லையா. அவர் தொடர்ந்து அது என்னது வீட்டெல்லாம் மனைவி மக்கள் எல்லாம் விட்டுட்டு அவர் போயிருந்தா, அவர் வீட்டுல இருந்தாலும் சண்டை தான் வரும். ஏன்னா அவர் பிரசன்ஸ் ஆஃப் மைண்டே அவங்க பாடிலி அட்டாச்சாவே இருக்கல, அவங்க எப்பவும் பகவானோட தியானத்துல. சோ அவங்க they prefer to be away from family and become அவ அந்த லெவல்ல போயாச்சு. இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு நம்ம சொல்றது ஈஸி. அது எப்படி ஒரு கல்யாணம் பண்ணிட்டு அது மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும் நம்ம சொல்றோம். பட் அவ நிலைமையே வேற, தேர் ஆன் a different platform. அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ தேர் பெர்மிட்டட், அவங்க தேர் allowed to go. ஏன்னா அவங்களால ஒரு குடும்ப பாரம் எல்லாம் எழுத்துட்டு அந்த மாதிரி பண்ண முடியாது. அவங்க they are allowed to quit the prescribed duties. நிஷ்காம கர்ம யோகா கேன் பி கிவன் அப். ஈவன் நிஷ்காம கர்ம யோகா பகவானுக்கு வேண்டி செய்யறேன் அது கூடி விட்டுடலாம், அவங்களுக்கு ஈஸியா விட்டுடுவாங்க. நமக்குதான் இந்த லெவல்ல நம்ம எப்படி பகவானுக்கு வேண்டி செய்யறோம், எனக்கு வேண்டி இல்ல, பகவான் இது நம்ம படிச்சு நம்ம கொண்டு வரணும். இதுலேருந்து இந்த லெவல் போகும்போது என்னது, பகவானுக்கு வேண்டி பண்றேங்கிற நிலைமை கூட தாண்டிடுவாங்க. அடுத்தது பிராக்டிசஸ் யோகா ஃபுல் டைம். ஏதோ 1 hour யோகா பண்ணி அந்த லெவல்லாம் இல்ல, என்னைக்குமே நித்தியம் அவ யோகா நிலையிலேயே இருப்பா. எந்த நேரமும் அந்த டிரான்ஸ்ல எந்த நேரமும் அவன் கண்ணு நம்மளை பார்த்துட்டு இருக்கோம், ஆனா நம்மளை பாக்குறான்னு அவளுக்கு தெரியாது. சில பேர்லாம் அப்படி கண்ணை பார்த்துட்டு இப்படி இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி. அது சும்மா ஒரு இதுக்கு டைம் பாஸ் பண்ணாங்க. பட் இந்த யோகா நிலையில இருக்கிறவங்களுக்கு கண்ணு இருக்கும், நம்மளை பாக்குற போல இருக்கும், ஆனா அவங்க மைண்ட் எல்லாம் வேற எங்கேயோ பகவானோட இதுல இருக்கும். they have full knowledge, பகவானை பத்தி எல்லா நாலேஜும் இருக்கும் அந்த மாதிரி. ஸோ those people are called யோகா ரூடா. நம்ம இருக்கிற லெவல் ஜீரோ லெவல்ல இருக்கும், யோகா ருருக்ஷு இந்த லெவல்ல தான் இருக்கும். நம்ம இந்த லெவலுக்கு போகல. அடுத்தது எஸ் சாவித்ரி மாதாஜி எடுக்கிறீங்களா? எஸ் மாதாஜி. உத்தரேதாத்மனாம்
उत्तरेतात्मनात्मानं नात्मानम् अवसादयेत् आत्मैव यात्मनो बन्धुर् आत्मैव रिपुरात्मनः. மனதின் உதவியுடன் ஒருவன் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டுமே ஒழிய தாழ்த்தி கொள்ள கூடாது. மனமே கட்டுண்ட ஆத்மாவின் நண்பனும் எதிரியும் ஆவான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. So எப்படி இருக்கணும்? One must deliver himself with the help of his mind and not degrade himself. இப்போ மனசார என்னால முடியும் அந்த மாதிரி. இப்போ நான் வந்து என்னால முடியாத மாதிரி ஒரு என்னது இதா இருக்கக்கூடாது, நெகட்டிவ் ஃபீலிங்கோட இருக்கக்கூடாது. என்னால முடியும் இல்லையா? சேலஞ்ச், யூ கேன் சேலஞ்ச் யுவர் செல்ஃப். பண்ணிதான் பார்க்கலாம். என்ன நான் 4 மாலை பண்றேன், ஏன் 5 மாலை பண்ண முடியாது? இன்னும் 1 மாலை பண்ணிதான் பார்க்கலாம், என்ன ஆகும்? அப்படி ஒரு நாளைக்கு பண்ணலாம், அடுத்த நாள் பண்ணல, நோ ப்ராப்ளம். அட்லீஸ்ட் என்னால முடிஞ்சது, அங்க ஒரு சந்தோஷம் வரும் இல்லையா? அந்த மாதிரி யூ ஷுட் ஆல்வேஸ் திங்க் with the help of your mind. You should improve. Deliverனா என்னது? இம்ப்ரூவ் பண்ணி இன்னும் ஃபர்தர் போட்டு பார்க்கலாம். And not degrade himself. நம்மளே தாழ்த்தி, மனசுல நம்மளை தாழ்த்தினோம்னா நம்மளால பண்ண முடியாதுக்கே ஆயிடும். அதனால மனசு இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். மனசுல இந்த மைண்ட் தான். The mind is the friend of the conditioned soul and is the enemy as well. இப்போ நம்ம மைண்டை நம்ம கண்ட்ரோல் பண்றோமா இல்ல மைண்ட் நம்மளை கண்ட்ரோல் பண்றதா நம்ம வந்து டெஸ்டிங்கே வச்சு விடலாம். அது வந்து தூங்க சொல்லும். இல்ல இப்ப அவ்வளவு சீக்கிரம் எந்த தூங்கணும், நான் இந்த வேலை முடிச்சுட்டு தூங்குறேன், எவ்வளவு நம்ம அந்த மாதிரி பண்றோம் இல்லையா? இப்ப ஊருக்கு போறோம் அப்படின்னா என்ன பண்றோம்? சீக்கிரம் எந்துக்குதான் செய்யறோம். அப்ப மைண்ட் இல்ல, மைண்ட் சொல்றது இன்னைக்கு நல்லா தூக்கம் வருது, தூங்குறேன்னா போயிடும், வண்டி போயிடும் இல்லையா? ஃபிளைட் எல்லாம் போயிடும். அதனால என்ன பண்ணணும்? we have to control the mind. You should be master of the mind. அப்ப அது எப்படி இருக்கும்? நம்மளோட கண்ட்ரோல்ல இருக்கும்போது it becomes like a friend. நம்ம சொல்றதுக்கெல்லாம் அது எஸ் சார் சொல்றோம். இல்ல அது கேட்கறதெல்லாம் நம்ம வந்து அது கேட்கறது, அதனால சாப்பிட்டேன், மனசு கேட்கல, மனசு கேட்கறது பசங்களை எல்லாம் லவ் பண்ணணும், பசங்களுக்கு எடுத்து கொடுக்கணும். அப்ப என்ன ஆயிடும்? நம்ம அடிமையாயிடும். மனசுக்கு, அந்த மைண்டுக்கு நம்ம அடிமையாயிடும். அப்புறம் அதை வந்து ராட்சச குணத்தை காட்டிடும். நம்ம வந்து இங்க இல்ல அங்க இல்லன்னு சொல்லிட்டு இது கஷ்டத்தை. ஓகே, சோ இஸ் மைண்ட் அ ஃப்ரெண்ட் ஆர் an enemy? ஃப்ரெண்ட் எப்படி இருக்கும்? நல்ல நம்ம சொல்றபடி கேட்டுட்டு இருக்கோம் மைண்ட். இல்ல அது சொல்றபடி நம்ம கேட்டுட்டு இருந்தோம்னா மனசு எனக்கு இன்னைக்கு காபி குடிச்சே ஆனாங்க, இல்ல குடிக்காது, சரி 1/2 மணிக்கு கழிச்சு தான் குடிக்க போறேன், நம்ம ஒரு வாட்டி சொல்லி பார்க்கலாம், என்ன ஆகும்? ஒன்னும் ஆகாது. டைம் போயிட்டே இருக்கும். கரெக்டா 6 மணி, ஒரு ½ an hour ஆனப்புறம் என்னாச்சு? ஒன்னும் இல்ல. ½ an hour அப்புறம் ஃபர்ஸ்ட் ஒரு சேலஞ்சிங் மாதிரி. அந்த மாதிரி ஒரு காப்பில இருந்து ஆரம்பிச்சு எல்லாத்துக்குமே நம்ம வந்து மைண்டை கண்ட்ரோல் பண்ணி பழகிட்டோம்னாக்கா என்ன ஆகும்? இட் வில் பிகம் அவர் ஃப்ரெண்ட். இல்லைன்னா அது வந்து நம்ம எனிமி. அதுக்கு நம்ம சர்வீஸ் பண்ணிட்டு அது நம்மள ஆட்கொண்டுடும். அது நம்ம எப்போ மிஷன் பி கிளியர். எஸ், இங்க என்னது? 6.6 வேற பபிதா மாதாஜி இருக்காங்க. வேற யாரு இருக்கா? மாதாஜி அடுங்கோ. சாரி. பந்துர் ஆத்மாத்மனஸ்தஸ்ய ஏனாத்மைவாத்மனாஜிதः அநாத்மனஸ்து சத்ருத்வே வர்த்தேதாத்மைவ சத்ருவத். படிங்க மீனிங். மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும். ஆனால் அவ்வாறு செய்ய தவறுபவனுக்கோ அதுவே மிகப்பெரிய விரோதியாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் சொன்னது அதேதான். For him who has conquered the mind. யார் வந்து மைண்ட் நல்லா கண்ட்ரோல், எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? நான் சொல்லி நீ கேளு, நீ உனக்கு காபி இப்ப குடிக்கணும்னா நான் கொடுக்க மாட்டேன், யூ வெயிட் அப்படின்னா அது வெயிட் பண்ணிட்டுனா that means you have control, you have got the control over the mind. Not only coffee. நான் இமிடியேட்டா ஒரு காஃபி சொல்றேன் எதுக்கானாலும். தூங்கத்துக்கு சரியில்லை, எங்க போனா இல்ல இது முடிச்சுட்டு தான் போகணும், அந்த மாதிரி something you have to train yourself to control your mind. அந்த மாதிரி பண்ணினோம்னா என்ன ஆகும்? mind will be our best friend. இல்லாட்டா எப்படி இருக்கும்? பட் ஃபார் ஒன் ஹூ ஹஸ் ஃபெயில்ட் டு டு சோ, அந்த மாதிரி பண்ணல, ஏதோ மனசு கேட்டது நான் பண்ணினேன், மனசு கேட்டது மைண்ட் சொல்லிட்டு காஃபி குடிக்கணும்னு தோணிட்டு காஃபி குடிச்சேன், அங்க போனது இந்த மாதிரி எனிதிங் ஏதோ அப்படி இருந்தது, அதனால பண்ண அந்த மாதிரி ஆயிட்டோம்னா அதுதான் ஆட்கொள்ளும் நம்ம. ஓகே, சேம் திங். ஸோ தட் வில் பிகம் அவர் கிரேட்டஸ்ட் எனிமி. மனசு நம்மளோட எனிமி ஆயிடும். அடுத்த நிவேதிதா இருக்கே, நான் சொல்லிடுறேன் 6 enemies. சாரி, அடுத்த நிவேதிதா மாதாஜி எடுங்கோன்னா நான் அந்த ஸ்கிரீன் சரிங்க மாதாஜி முடிச்சுடுறேன். 6 enemies of the mind. இப்போ மைண்டோட என்னெல்லாம் எனிமி தெரியுமா? காமா. ஃபர்ஸ்ட் வந்து ஆசை. இது ஆசை மாத்திரம் இல்ல, பேராசை. இவ்வளவு போராது, இன்னும் வேணும், இன்னும் வேணும். ஏதோ 1 லட்சம் சம்பாதிச்ச வரேன், இல்ல இன்னும் கொஞ்சம் வேணும். அவங்க வீட்டுல அதெல்லாம் வாங்கிட்டாங்க, ஒரு நிலம் வாங்கியிருக்கா, ஒரு நல்ல பில்டிங் எல்லாம் மேல மாடி எல்லாம் கட்டிட்டா, நம்ம வீட்லயும் வேணும். நம்ம இருக்கிறது 2 பேர் தான், நமக்கு வேணும், அது நம்ம பார்க்கணும். அவங்க வீட்டுல 10 பேர் இருந்தாங்கன்னா அவங்க கட்டுவாங்க. சரி, அவங்க கட்டினாங்க, ஓகே. அவங்க வீட்டுல 2 பேர் தான் இருக்காங்க, அவங்க 6 மாடி கட்டினா அதுக்கும் நமக்கு காம்பீட்டே பண்ண வேண்டாம். இதுதான் பேராசை பண்ணக்கூடாது. நமக்கு எது வேணுமோ அதோட இருக்கும். காமம் எதுல கொண்டு வரணும்? காமம், குரோதம், லோபம், மதம், மாத்சரியம், மோகா, இதெல்லாம் எனிமீஸ் ஆஃப் த மைண்ட். காமம்னா லஸ்ட், தட் இஸ் பேராசை. குரோதம்னா ஆங்கர், கோபம்.
எல்லாத்தையும் சடான்னு கோவம் வருது. அதுவும் நம்ம மைண்டோட இது எனிமீஸ், நம்ம மைண்டோட எனிமி. லோபா எகைன் கிரீட், அதான் இன்னும் வேணும்னு சொல்றது, அதுதான் கிரீடு. போராது, இன்னும் வாங்கணும் அப்படின்னு. அப்புறம் மதனா என்னது, இன்டாக்சிகேஷன், மேட்னஸ். இது பண்ணிதான் தீரணும். சில பேர் என்ன சொல்லுவா, ஒரு இதாயிடும், என்னது என்ன சொல்லுவா, பழக்கம் ஆயிடும். எனக்கு அது பழகியாச்சு, எனக்கு அது இல்லாம முடியாது. அதான் இன்டாக்சிகேஷன். மெயினா காஃபி தான், திரும்பி காஃபில தான் வருது. இல்ல அது இல்லையா, வேற ஏதாவது அந்த பாட்டு இல்ல அந்த சீரியல். சில பேருக்கு அந்த சீரியல் ரொம்ப பைத்தியம். அந்த சீரியல் பார்க்கலாம்னு சரியாது, அந்த ஒரு ப்ரோக்ராம் பார்த்தே ஆகணும். இல்ல சீரியலோ ப்ரோக்ராமோ சம்திங். அதுக்கு இப்ப நமக்கு என்ன இப்ப மேட்னஸ் வந்திருக்குன்னா, காலையில எழுந்துக்கணும். ஜப்பா, ஐயோ இன்னைக்கு நான் ரொம்ப காலையில ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஐயோ நம்ம லேட்டா என்னங்கோமே, பார்க்கலையே, 5:00 எழுந்துட்டேன். ஐயோ முடிஞ்சிருக்குமே, துளசி ஆர்த்தியும் கூட முடிஞ்சிருக்குமே, பகவானோட ஃபேஸ பார்க்க முடியாது. அதையும் நமக்கு வந்து ஹேபிட் ஆயிடுறது. அப்ப அது ஒரு இன்டாக்சிகேஷன். பட் நல்லது தானே, நல்ல விதத்துல இன்டாக்சிகேஷன் இஸ் குட். வேற இதுல எல்லாம் நம்ம பண்ண வேண்டாம். இது வந்து மதம்னா என்னது, மேட்னஸ், பைத்தியகாரத்தனமா ஏதாவது ஒரு இது பண்றது, பகவான் இல்லாம அந்த மாதிரி ஏதாவது நம்ம ஆசைப்பட்டோம்னா அது இன்டாக்சிகேஷன். அதுவும் நம்மளோட மைண்டோட எதிரி. அப்புறம் மோகம்னா என்னது, இல்யூஷன். இது கிடைச்சா எனக்கு அது கிடைக்கும், இது வந்தாதான் எனக்கு ஒரு சந்தோஷம். இது ஒரு இல்யூஷன் இருக்கும். நம்ம நல்ல மொபைல் வாங்கினா அவங்க வச்சுட்டு இருக்கான், எனக்கு அந்த மொபைல் வாங்கினா எவ்வளவு ஈஸியா பேசலாம், எவ்வளவு நான் இது பார்க்கலாம் அப்படின்னு தோணும். ஒரு வாட்டி கையில விழுந்தா போச்சு. ஐபோன் வாங்கினா எல்லாருக்கும் ஆசை இருக்கும், அது இருக்கும் 50,000-60,000, அதுக்கு மேலே இருக்கலாம், 1,00,000 கூட இருக்கலாம். அது வந்து நம்ம கையில ஒரு வாட்டி விழுந்துன்னா சுக்கு நூறா உடைஞ்சதுன்னா போச்சு, பணம் போச்சு, அவ்வளவு வருத்தப்படுவோம். சோ இந்த இல்யூஷன்ல இருக்கும் இல்லையா, அது பொருள் கிடைச்சாதான் ஒரு நிம்மதி, அந்த பொருள் கிடைச்சாதான் எனக்கு அது சந்தோஷம். அதுல இருந்து வெளியில வரும். சந்தோஷம் நமக்குள்ளேயே இருக்கு. வித் எனிதிங். குடிசையில இருக்கிற அந்த பசங்களை எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு சந்தோஷமா ஓடி சாடி அவெல்லாம் லைஃப் அவ்வளவு என்ஜாய் பண்றான். நம்ம வீட்டு பசங்க கூட அவ்வளவு என்ஜாய் பண்ண மாட்டான். சோ என்ன, நமக்கு வெளிப்புறம் என்ன இருக்குன்னு பார்க்காம உள்ளூர நமக்கு வந்து சந்தோஷத்தை வச்சுக்கணும். சோ இந்த மோகால இருந்து வெளியில வந்துருவோம். எனக்கு அது கிடைச்சாதான் சந்தோஷம், அதுல இருந்து வெளியில வரும். மாத்சரியம், அதாவது என்வி. அவன்கிட்ட இருக்கே பத்தியா, அவன் ஒன்னும் படிக்கவே இல்லை, அவன் நல்ல வேலைக்கு போறான், அவன்கிட்ட என்ன இருக்கு, அவகிட்ட என்ன இருக்கு, எல்லாம் மேதி சம்திங் யூ கேன் கோரிலேட். என்விஎஸ், அந்த மாதிரி என்விஎஸே படக்கூடாது. இவன் படிப்புல கொள்கை, அவன் அவ்வளவு நல்ல மார்க் வாங்கிட்டான், உன்னால வாங்க முடியல, அந்த மாதிரி பசங்களை எல்லாம் போட்டு திட்டுறான். நல்ல விதத்துல பண்ணலாமே. அவ அவ்வளவு ஸ்லோகம் சொல்றாளே, என்னால முடியல, சரி நான் இன்னில இருந்து ஸ்லோகம் படிக்க போறேன். அவ எப்படி எந்திக்கிறா டெய்லி, அவ எப்படி இதெல்லாம் பண்றா, எனக்கும் எந்திக்கும். அதுல எல்லாம் நம்ம வந்து போட்டி போடலாம். பட் வேற பகவானோட ரிலேட்டட்ல ஆசை வச்சுக்கலாம், இன்டாக்சிகேஷன் ஆகலாம், மாத்சரி என்வி பண்ணலாம், அது அலௌடு. பட் நாட் மெட்டீரியல் திங்ஸ்ல அதெல்லாம் பண்ணினோம்னா அதெல்லாம் எனிமீஸ், நம்மளோட மைண்டோட, that will act as enemy. Yes, 6.7 Nivedita. Okay Mathaji. जिदात्मन प्रशान्तस्य परमात्मा समाहितः शीतोष्ण सुख दुःखेषु तथा मानयोः. மனதை வென்றவன் அமைதியை அடைந்து விட்டதால் பரமாத்மா அவனுக்கு ஏற்கனவே அடையப்பட்டு விடுகின்றார். அத்தகு மனிதனுக்கு இன்ப துன்பம், குளிர் வெப்பம், மான அவமானம் எல்லாம் சமமே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. So when who has conquered the mind, யார் அந்த மாதிரி மனசை நல்ல கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்களோ அந்த சூப்பர் சோல், அவன் என்னது, he is already reached the super soul, for he has attained tranquility. அந்த சூப்பர் சோல் அந்த லெவலுக்கு போயாச்சும். அப்படின்னா என்னது, நம்ம சூப்பர் சோல் ஆகல, we are still soul தான். ஆனா நமக்கு அந்த ஒரு சந்தோஷம் வந்துடும், பகவானோட நிலைக்கு நம்ம போயாச்சு. பகவானுக்கு ஈக்குவலா கிடையாது. அகைன் பகவான் அந்த என்னது, அதுக்கு சாலோக்கியம் என்னது, பகவான் இருக்கிற லோகம் வரைக்கும் நம்ம போயாச்சு. பகவான் அப்படி அனுபவிக்கிற அந்த தகுதி வரைக்கும் நம்ம போயாச்சு. டு சச் அ மேன் ஹாப்பினஸ் அண்ட் டிஸ்ட்ரெஸ், ஹீட் அண்ட் கோல்ட், இந்த டுவாலிட்டியே இருக்காது. சந்தோஷம் வந்தாலும் அது சமமா இருக்கும் அவனுக்கு, டிஸ்ட்ரெஸ் வந்தாலும் அவன் குழம்பி போக மாட்டான். ஹீட் அண்ட் கோல்டு ஒண்ணுத்தையும் அவன் வந்து கண்டுக்கவே மாட்டான். அது மாதிரி வரும் போகும். ஹானர் டிஸ்ஹானர், யாரோ பெருமையா பேசுறான், இன்னொருத்த வந்து என்ன தூத்துறான், இதை அவதூறா பேசுறான், நோ ப்ராப்ளம். அவனுக்கு ஒண்ணுமே அது ஒன்றும் டிஃபரன்ஸே ஆகாது. ஆல் த சேம். அந்த மாதிரி இருக்கிறவனுக்கு எப்படி எல்லாமே டிராங்குவல், மனசு வந்து அப்படி நிதானமா இருக்கும். இந்த சஞ்சலம் இல்லாம சில நதிகள்லாம் இருக்குமே, அந்த மாதிரி அவன் மனசு இருக்குமா, ஒன்னுத்தையும் அவனுக்கு வந்து அஃபெக்ட் ஆகாது. எஸ், இனி யாரு பாக்கி மாதாஜி? பபிதா மாதாஜி. பபிதா மாதாஜி படிச்சிட்டீங்களா? படிச்சிட்டேன் மாதாஜி. சுபத்ரா மாதாஜி. மாதாஜி வாசிக்கிற மாதாஜி, வாசிக்கிற மாதாஜி. படிங்க. ஞான விஞ்ஞான திருப்தாத்மா கூடஸ்தோ விஜிதேந்தரிய
யுக்த இத்யாசயதே யோகி ஸ்மைதோஸ்தராங் மகாசன. அது தமிழ் தெரியுமா உங்களுக்கு படிக்க? மாதாஜி தமிழ் படிக்க தெரியும் இல்லையா உங்களுக்கு? ஆமா மாதாஜி. நான் உங்களுக்கு வேண்டியதான் இதெல்லாம் போடுறேன். ஆக்சுவலி என்னோட இல்லையா இது மாத்திரம் தான் இருக்கும். இந்த இங்கிலீஷ்ல போட்டிருக்காங்க பாருங்க, இது மாத்திரம் கொடுத்து பிக்சர் மாத்திரம் போட்டு கொடுப்பாங்க. இதான் இந்த பிக்சர் போட்டு கொடுப்பாங்க. நான் இது இருந்து நம்ம வேதா வயசுல இருந்து இந்த இங்கிலீஷோட போட்டு வேற ஒரு சைட்ல இருந்து இது போட்டு எல்லாருக்கும் கலர் போட்டு அப்புறம் என்னெல்லாமோ வரும், கொஞ்சம் எல்லாமோ எரர்லாம் வரும், அதெல்லாம் எடுத்து இதெல்லாம் நான் பண்ணிட்டு இருக்கேன் ஒரு வாரமும். நீங்க அந்த தமிழ் நீங்க சரியா பார்த்து படிக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் போட்டிருக்கேன். ஓகேயா? புக் இருந்தாலும் போட்டிருக்கேன், நீங்க கரெக்டா பார்த்து படிங்க. ஓகேயா? மீனிங் படிங்க. ஒருவன் ஞானத்தினாலும் விஞ்ஞானத்தினாலும் அனுபவ ஞானத்தினாலும் முழு திருப்தி அடையும் போது அவன் தன்னுணர்வில் நிலை பெற்றவன் என்றும் யோகி என்றும் அழைக்கப்படுகிறான். அத்தகையோன் உன்னதத்தில் நிலை பெற்று தன்னடக்கத்துடன் உள்ளான். கூழாங்கற்களோ கற்களோ தங்கமோ அவன் அனைத்தையும் சமமாக காண்கிறான். Okay, a person is said to be established in அந்த மாதிரி நிலைகளை இருக்கிறவன் எப்படி சொல்லலாம்? அப்ப அந்த மாதிரி யோகி நிலை, அந்த என்னது பரமாத்மா ரியலைஸ் பண்ற நிலைக்கு போனவனை என்ன சொல்லலாம்? யோகி நிலை. That is, he is called yogi. யோக நிலைக்கு அவன் போயாச்சு, மிஸ்டிக் லெவல். when he is fully satisfied by virtue of acquired knowledge and realization. ஃபுல்லா அவன் புரிஞ்சாச்சு வாழ்க்கைனா என்னது, எப்படி சந்தோஷமா இருக்கணும் அவன் நல்லா புரிஞ்சாச்சு. such a person is situated in transcendence. என்னது அந்த ஒரு பகவானோட நிலையில் டிரான்சென்ட் ஆழ்நிலை என்ன படிச்சோமே அன்னைக்கு ஃபர்ஸ்ட் இதுல அதான் டிரான்செண்டன்ஸ் லெவலுக்கு போயாச்சு. and is self controlled. he sees everything whether it is pebbles, stones or gold as a set. யாராவது கோல்டு கொடுத்தாலும் அது ஒரு கல்லு தான் பார்ப்போம், ஒரு ஏதோ டைமண்ட் கொடுத்தாலும் என்ன ஒரு கல்லு அப்படிதான் பார்ப்போம். அவனுக்கு ஒரு அதோட அட்டாச்மெண்ட் இருக்காது, அதோட விலை உண்மை. அவன் வந்து அவனோட கண்ணுக்கு அது எல்லாமே ஒரு சாதாரணமா தான் தோணும். ஓகே, அந்த மாதிரி ஒரு அந்த நிலைக்கு அவன் போயிடும். ஓகே, so one established in self realization by virtue of knowledge and self realization. இப்போ ஒரு ஆள் அந்த லெவலுக்கு போயாச்சுன்னா அவன் எப்படி அவனோட நசர், அவனோட இதுல நசர், அவனோட என்ன, அவனோட லுக் அவுட், அவனோட பார்வையில எப்படி இருக்கும்? இந்த மாதிரி கூழாங்கற்களா என்ன சொல்லுவா அது, கூழாங்கல், கூழாங்கற்கள், இந்த பாறாங்கற்கள், இது பாறை, பாறை, இது வந்து கோல்டு. ஒரே கல்லு மாதிரி தான் தெரியுமா, அந்த மாதிரி லெவல்ல இருக்கணுமா நம்ம. So let us try. See pebbles, stones and gold as the same. அடுத்த 6.9 I think பிரபுஜி தான் பாக்கி இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஆமாங்க மாதாஜி, ஆமாங்க மாதாஜி. பாக்கி எல்லாரும் படிச்சிட்டாங்களா? எல்லாம் படிச்சிட்டாங்க. மாதாஜி படிச்சாச்சு. ஜி எம் கல்பனா மாதாஜி படிச்சிட்டீங்களா? அவங்களும் படிச்சாங்க. கரெக்ட். விவேகானந்தம் பிரபுஜி படிக்குவா? பிரபுஜி விவேகானந்தம் பிரபுஜி. நாராயண சாமியும் படிக்கல மாதாஜி. படிக்கலையா? படிக்கோ அப்போ. ஐயோ, அவங்கள எப்படி விட்டுட்டேனா? வரிசையில என்னை விட்டுட்டீங்க. நீங்க எடுங்கோ. சாரி நீங்க ஆர்டர்ல போல, சும்மா ரேண்டம்ல எடுத்தேன். படிங்க. சுஹ்ரன் மித்ரார்யுதா சீணமத் மத்யஸ்தத் வேஷ்ய பந்துஷு சாதுஸ்வபி சபாபேஷு சமபுத்திர் விசேஷ்யதே. பொருள்: நேர்மையான நலன் விரும்பிகள், பாசத்துடன் நன்மை செய்வோர், நடுநிலை கொண்டோர், சமாதானம் செய்வோர், பொறாமை கொண்டோர், நண்பர்கள், எதிரிகள், சாதுக்கள், பாவிகள் என அனைவரையும் சமமான மனத்துடன் நடத்துபவன் மேலும் முன்னேறியவனாக கருதப்படுகிறான். இது என்ன அதேதான் திருப்பி வருது. கொஞ்சம் வேர்ட்ஸ் இது here and there it changes. A person is considered still further advanced. இன்னும் நல்லா என்னது முதிர்ச்சி இல்லையா? அவங்களுக்கு முதிர்ச்சி தானே சொல்றேன். நல்ல அட்வான்ஸ் லெவல்ல போறோம். எப்படி இருப்பான்? when he regards honest well-wishers, affectionate benefactors, the neutral mediators, the envious, முன்னாடி படிச்சோம், friends, enemies, the pious and the sinners, all with equal mind. எவன் வந்தாலும் சரி அவன் எல்லாம் நான் வந்து சேம் லெவல்ல அவன் பாக்குறவன். அந்த லெவலுக்கு இன்னும் அட்வான்ஸ் ஆகி அந்த லெவல்ல அவன் பார்க்க ஆரம்பிக்கிறான். இது ஒரு ஸ்டோரியோட கொடுத்துருக்கேன். இந்த ஸ்டோரியில எனக்கு தெரியாது, ஐ டோன்ட் நோ விச் ஸ்டோரி தே ஹவ் ஷோன். ஏதோ கோவப்பட்டு அதான் என்னமோ கில் பண்ண பாக்குறா. ஐ திங்க் இந்த இவரோட அம்பரீஷ் இவரும் அம்பரீஷ் தான் மாதாஜி. கரெக்ட், அம்பரீஷ் தான். ஆனா ஒண்ணும் பண்ண முடியாது. விஷ்ணு சுதர்சன சக்கரம் வருது. அம்பரீஷ் மகராஜ் தான். துர்வாசர் வந்து அவரை இது பண்றாரு, அப்ப சுதர்சன சக்கரம் வந்து அவரை காப்பாத்துறது இல்லையா? அம்பரீஷ் மகராஜ் தான்.
சோ அந்த ஸ்டோரி இதுல காட்டியிருக்கா. சோ இன்னொரு தூய பக்தர் அந்த லெவலுக்கு போயிடுவா. ஏன்னா அவ்வளவு பண்ணி பண்ணி எனக்கு ஒன்னும் சாபம் கொடுக்கறாளா, நோ ப்ராப்ளம். ஆனா என்ன அந்த மாதிரி உள்ளவாள பகவான் காப்பாத்துவாரு, நிலையில வந்துடும். சோ அண்ட் வித் மோர் அட்வான்ஸ்மெண்ட் என்ன ஆகும், இந்த மாதிரி சீஸ் ஹானஸ்ட் வெல்விஷர் அதேதான் எழுதிருக்கு. மீடியேட்டர்ஸ் அண்ட் இன்வியஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் ஈக்குவலா சண்டை போடனாலும் அவளையும் சமாதானமா முதல்ல எல்லாம் அந்த இதுல கொடுத்துருக்கா. எல்லாரையும் ஃப்ரெண்டா நினைச்சிருந்து எல்லாத்தையும் சமமா பழகும். ஓகே, நம்ம செக்ஷன் 3 நாளைக்கு பண்ணலாமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. இல்ல பிரபுஜி படிக்கிறது பாக்கி இருக்கே, விவேகானந்தம் பிரபுஜிக்கு சான்ஸ் கொடுக்கல. விவேகானந்த பிரபுஜி பார்க்கலாம், அதுவும் ஒண்ணு எடுத்துடலாம். செக்ஷன் 3 இதுல வந்து படிக்கிற இல்லையா, நான் எடுக்கிறேன். என்ன ஒரு ஸ்லோகம் நீங்க படிச்சுட்டு அப்புறம் முடிச்சுடலாம். என்ன 6.10 தான மாதாஜி? இல்ல ஆமா 6.10 வரலன்னா அது வரும்போது நீங்க படிச்சா போதும். ஓகே, சரிங்க மாதாஜி. இது சும்மா எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஃபர்தர் ஸ்டேஜ்ல என்னது, அதுக்கப்புறம் என்ன ஸ்டேஜ் என்னது, கிருஷ்ணா டிஸ்கிரைப்ஸ் தி பிராக்டிஸ் ஆஃப் அஷ்டாங்க யோகா. அஷ்டாங்க யோகா எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்றாரு. தி ரிசல்ட் ஆர் யோகா ரூடா, தி பெர்ஃபெக்ஷனல் ஸ்டேஜ், தி லாஸ்ட் ஸ்டேஜ் யோகா ரூடா அண்ட் அல்டிமேட்லி தி விஷன் ஆஃப் தி சூப்பர் சோல். அந்த லெவலுக்கு போச்சுன்னா என்ன ஆகும்னா சூப்பர் சோல் நல்ல அந்த ரியலைசேஷன் வந்துடும். அப்ப என்னது, நம்ம இருக்கிறது எங்க, யோகா ருக்ஷுல இருக்கும், பிகினிங் ஸ்டேஜ்ல தான் இருக்கும். அப்போ நம்ம இதுல இருந்து இதெல்லாம் பண்ணணும். யமா நியம ஆசனா பிராணாயாமா பிரத்யாரா தாரணா தியானா அப்புறம் சமாதி ஸ்டேஜ்ல போனாதான் நம்ம யோகா ரூட ஸ்டேஜ்ல போறோம். அதுல என்ன ஆகும், செசேஷன் ஆஃப் ஒரு வேலையும் பிசிக்கலா பண்ணவே மாட்டோம். நம்ம என்ன எப்பவுமே நம்ம அந்த பகவானோட இதுல இருப்போம். சமாதி, மெடிடேஷன், அப்சார்ப்ஷன், ரிமெம்பரிங், ஹியரிங், அந்த இதுல இருக்கும். இதெல்லாம் என்னது சாதனா. இதெல்லாம் நம்ம வந்து யமானா என்ன பண்ணணும், நியமானா என்ன பண்ணணும், ஆசனம் ஆசனம் எப்படி உட்காரணும், பிராணாயாமம் எப்படி பண்ணணும், மூச்சு எப்படி இழுக்கிறது, இதெல்லாம் 6 வரைக்கும் என்னது என்ன பண்ணணும் சாதனா. நமக்கு காலாலையும் கையாலையும் மூஞ்சியாலையும் இது அஷ்டலிங்க நினைச்சிருவா, அஷ்டாங்க 8 லிம்ஸ வச்சு நம்ம எப்படி என்னெல்லாம் பண்ணணும்னு தாரணா வரைக்கும். அதுக்கப்புறம் தியான அண்ட் சமாதி இஸ் மெடிடேஷன், அப்சார்ப்ஷன் அண்ட் ரிமெம்பரிங், ஹியரிங், அதெல்லாம். ஓகே, நெக்ஸ்ட் இது ஒன்று சொல்லிக்கலாம். யோகா சில பேர்ல இந்த மாதிரி நிறைய யோகா எல்லாம் பண்றா. பிசிக்கல் அண்ட் மென்டல் ஹெல்த்துக்கு ஒரு யோகா, பிரெக்னன்சி யோகா, சேர் யோகா, கேட்டுக்கு கூட யோகா, இந்த மாதிரி எல்லாம் எல்லாமே கொடுத்துருக்கா. ஸோ தீஸ் ஆர் நாட் ஆக்சுவலி யோகா. ஒருத்தன் தலையை எப்படி குப்புற தலையை கீழே வச்சுன்னு இந்த மாதிரி ஒரு 2 hours நான் நின்னே யோகா பண்றேன் இல்ல. அவன் மைண்ட் இப்படி இருக்காதே, அவன் வெயிட் பண்ணுவான், ஐயோ கை வலிக்கிறதே தலை வலிக்கிறதேன்னு என்னன்னு. அப்ப இது யோகா எவ்வளவு கஷ்டப்பட்டு இஸ் நாட் டூயிங் யோகா. நான் ஒருத்தவன் இப்படி இருக்கான் தலையை இதுல போட்டு, ஸோ தேர் ஆல்சோ நாட் டூயிங் யோகா. அவனுக்கு தோன்றதா இருக்கும் நான் யோகா பண்றேன், பட் யூஸ் இல்ல. அவன் அந்த மாதிரி பண்ணிட்டு he cannot go to the யோகா ரூடா ஸ்டேஜ். அவன் இன்னும் யோகா ருக்ஷு ஸ்டேஜ் நம்மள ஸ்டேஜ்ல தான் இருக்கான். உடம்பையும் வருத்திட்டு அவன் இந்த ஸ்டேஜ்ல தான் இருக்கான். நான் ஒருத்தன் வந்து தலை இதுக்குள்ள கிரவுண்டுக்குள்ளேயே போட்டுட்டு இந்த மாதிரி யோகா பண்றேன்னு சொல்லிட்டு, ஏன்னா காசு அது அவங்க வந்து காசு வாங்குறதுக்கு தான், பட் அவன் யோகா பண்றது கிடையாது. he must be waiting, எப்ப நான் இதுல இருந்து வெளியில வருவேன். ஏன்னா மனசு வந்து அந்த it cannot be controlled so easily. ஸோ அவெல்லாம் வந்து பாஷாங்கக்காரன். இப்ப பியர் யோகா ஃபாரின்ல எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. பியர் யோகா, பியரை குடிச்சிருந்தது, இதெல்லாம் யோகாவா? சும்மா என்னத்தையும் ஆரம்பிப்பா, அதெல்லாம் பீப்புள் ஆர் தேர் டு ஜாயின், கிவ் மணி, சும்மா பணம் பிடுங்கிறது தான். இப்ப அஷ்டாங்க யோகானா என்னதுன்னா 8 limbed கனெக்ஷன். நம்ம 8 அங்கம் இருக்கு, அதை ஒவ்வொன்னு நம்ம என்ன பண்ணி பகவான்கிட்ட தியானம் லயிக்கிறதுக்கு தான் அஷ்டாங்க யோகான்னு பேரு. என்னது ஃபர்ஸ்ட் யமா, எங்க போச்சு யமா, இந்த யமா எம்எஸ் போட்டுருக்கு. யமான்னு என்னது எக்ஸ்டர்னல் டிசிப்ளின். அப்படின்னா என்னது சுத்தமா வெளி சுத்தம். நம்ம உடம்ப வந்து எப்படி சுத்தமா வச்சுக்கிறது, அதுக்கு என்ன பண்ணலாம், குளிக்கலாம், இல்ல ஒரு காரியம் பண்ண கை கால் அலம்பலாம், நல்லா சுத்தமா வச்சோம்னா தட் இஸ் யமா. அடுத்த நியமா என்னது இன்டர்னல் டிசிப்ளின். வெளிப்புற நம்ம ஸ்கின்னை மாத்திரம் இதா நல்ல சோப் எல்லாம் போட்டு குளிச்சுன்னா நல்ல வாசனை திரவியம் எல்லாம் போட்டுனா அது மாத்திரம் போடாது. அடுத்த ஸ்டேஜ் என்னது நியமா. நியமான என்னது உள்ள டிசிப்ளின். காலையில இந்த நேரம் எழுந்துக்கணும்னா இந்த நேரம் எழுந்துக்கணும், அதுக்கப்புறம் 4 மாலை ஜபம் பண்ணணும், எல்லாம் ஒரு டிசிப்ளின். இப்ப நம்ம லெவல்ல அது வந்தாச்சு, நம்ம இந்த நியமா ஸ்டேஜுக்கும் வந்தாச்சு. இது யமாத்தும் பண்ணிட்டு தான் இருக்கும், நம்ம நியமாலையும் வந்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சமா படி ஏறோம். நம்ம அடுத்தது ஆசனம். அஷ்டாங்க யோகாவுக்கு தான் ஆசனாலாம். நமக்கு ஜப்பா பண்றதுக்கு ஆசனாலாம் சொல்லவே இல்லை. இன்னைக்கு காலை நீட்டின்னு சொல்லலாம், நடந்துன்னு சொல்லலாம், எப்ப வேணா எப்படி வேணா சொல்லலாம். ஆனா இப்ப அஷ்டாங்க யோகா பண்றவங்களுக்கு ஆசனா உண்டு. பாஸ்டர் எப்படி முதுகெலும்பு பூனிட்டு அப்படி உட்காரக்கூடாது, நல்ல ஸ்ட்ரெயிட்டா வச்சிருந்து உட்காரணும். மெடிடேஷன் சீட் எப்படி இருக்கணும், ரொம்ப கீழே இருப்பா, அதெல்லாம் வரும் இனிமே. அவ அஷ்டாங்க யோகா எல்லாம் எப்படி பண்றாங்கன்னு ஃபுல் சாப்டர்ஸ் ஆன் தட் ஒன்லி. மெடிடேஷன் பண்ற சீட் எப்படி இருக்கணும், பாஸ்டர் நம்ம உட்கார இது பாஸ்டர் என்னது, நம்ம முதுகெலும்பு எல்லாம் எப்படி ஸ்ட்ரெயிட்டா வச்சிருந்து உட்காரணும், அதுவும் நம்ம பார்க்கணும். அடுத்தது பிராணாயாமம், பிரெத் கண்ட்ரோல்.
மூச்சு எவ்வளவு நேரம் இழுக்கணும், அதை விட டபுள் மடங்கு மூச்சு விடணும். இப்ப ஒரு 5 கவுண்டுக்கு நம்ம மூச்சு இழுத்தோம்னா 1 2 3 4 5 இழுத்துட்டோம்னா அப்புறம் ஒரு 10 என்றது வரைக்கும் மூச்சை பிடிச்சுட்டு இருக்கணும். அப்புறம் டபுள் ஆஃப் தட் 5 தட் இஸ் 10 வந்து மூச்சை விடுறதுல 1 2 3 மூச்சை கீழே விழுறதுக்கு இந்த வெளியில விடுறதுக்கு அந்த மாதிரில ஒரு பிராணாயாமக்கு கூட ஒரு இது உண்டு, ஒரு டெக்னிக். அப்போ பிரெத் கண்ட்ரோல் அந்த மாதிரி பண்ணும்போது நல்ல விசாலமாயிடுது. நம்ம லங்ஸ் நல்லா விரிஞ்சு அந்த ஆஸ்துமா ட்ரபிள் எல்லாம் போயிடும். ஆக்சுவலி இந்த மாதிரி பிராணாயம் பண்றவங்களுக்கு ஆஸ்துமா ட்ரபிள் கம்மியா பார்த்துருக்கோம். அப்புறம் பிரத்யாகாரம், இது என்னது விட்ரோல் ஆஃப் சென்சஸ். பிரத்யாகாரம் இது சாப்பிடறதுக்கு ஒரு ஆசை, தூங்குறதுக்கு ஆசை, போட்டுக்கிறதுக்கு எல்லாம் அதுல விட்ரா பண்ணிடுவோம், அதுல இருந்து வெளியில வந்துடுவோம். அப்புறம் தாரணா என்னது ஃபுல் கான்சென்ட்ரேஷன், நல்ல மைண்ட் ஒரு இடத்துல என்னது இடம் பகவான தான், பகவானோட இதை நினைச்சிருந்து நல்ல கான்சென்ட்ரேஷனோட. அண்ட் தியானா அகைன் மெடிடேட்டிவ் அப்சர்ப்ஷன். நாட் ஓன்லி தாரணா கான்சென்ட்ரேஷன் மாத்திரம் இல்லாம கான்சென்ட்ரேட் இந்த மைண்டை கனெக்ட் பண்ண பார்ப்போம், திரும்பி மனசு போகும், திரும்பி மைண்டை கண்ட்ரோல் பண்ண பார்ப்போம், திரும்பி போகும். அது அந்த லெவல்ல தான் இருக்கும் தாரணால. ஆனா தியானால எப்படி டோட்டல் மெடிடேட்டிவ் அப்சர்ப்ஷன், ஃபுல் மெடிடேட். அந்த சமாதியில எல்லாமே மறந்து, சமாதியில நம்ம சொல்றோமே அந்த சுவாமிஜி சமாதி அடைஞ்சுட்டார்லாம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி யூனியன் வித் காட், இன்டெகிரேஷன் வித் காட், அந்த லெவல். இதுதான் வந்து அஷ்டாங்க யோகா. இதேதான் திரும்பி இங்க கொடுத்துருக்கேன். ஓகே, இந்த ஒரு ஸ்லோகம் படிக்கட்டும். ஓ இல்லை, இதுல ஸ்லோகம் இல்லை, சாரி. ஓ இது முடிச்சுட்டுமா? இல்ல ரொம்ப நேரம் இல்லாட்டி இது நிறுத்துறோம். அதுல பிரபுஜிக்கு என்ன படிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலையே இருக்கு. பரவாயில்லையா பிரபுஜி, நாளைக்கு படிக்கிறீங்களா? இருக்கு மாதாஜி, நான் ஒன்னும் படிக்கட்டுங்களா? படிக்கிறேடா, சரி 6-10 படிங்கோ. 6 சரிங்க. இல்ல குடுக்கல, யாஹி யோகி யுஞ்சித ஷதாத் ஆத்மம் ரஷீத ஷித்தித ஏகாஹி யதா சித் ஆத்ம நிராசீர பரிகிரஹ. யோகி தனது உடல், மனம் மற்றும் ஆன்மாவின் பரமனின் தொடர்பில் எப்போதும் ஈடுபட. பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. மாதாஜி அது சிஸ்டத்துல இருந்து பேக் வந்துருச்சு, அதனால சாரி மாதாஜி, திருப்பி ஃபார்வர்ட் பண்ணி வரணும். நாளைக்கு கண்டினியூ பண்றேன் மாதாஜி. ஓகே, நோ ப்ராப்ளம். யாரோ அத முடிச்சிடுங்க, ஆரம்பிச்சிட்டீங்க. யோகியானவன் தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்பொழுதும் ஈடுபடுத்த வேண்டும். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்பொழுதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமை உணர்வுகளிலிருந்தும் ஆசைகளிலிருந்தும் விடுபட்டிருக்க வேண்டும். சோ இந்த 6.10ல இருந்து ஒரு 7-8 வெர்சஸ் இருக்கு, அதே மாதிரி நீ முடிச்சு விடணும். அதுல வந்து இப்ப ஃபுல்லா டீடைலா கொடுக்கல, சின்ன சின்ன பாயிண்ட் தான் கொடுத்துருக்கோம், அதை நம்ம ரீட் பண்ணிடலாம். he should live, எப்படி இருக்கணும் அஷ்டாங்க யோகா பண்றோம், எப்படி இருக்கணும், he should live alone in a secluded place. இந்த மாதிரி ஒரு மலை பிரதேசமா ஏதோ சம் காட்டுல போய் இந்த மாதிரி தனியா உட்கார்ந்து இருக்கணும். and should always carefully control his mind. அது 6.10ல கொடுத்துருக்கு. அப்ப அது வந்து யமா, அதுக்குதான் யமான்னு சொல்றாங்க. அடுத்த நியமான என்னது, temperate in his habits of eating, sleeping, working and recreation. அதே இது நம்ம யோகா யமா நியமன் நம்ம ஒரு ஆர்டர் கொடுத்துருக்கோம். ஆனா பகவத்கீதால வந்து ஸ்லோகம் முன்ன பின்ன ஆயிட்டு இருக்கும். 6.10ல வந்து யமா சொல்லிருக்கு, 6.17ல நியமா அங்கதான் வருது. பட் நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு நியமா தானே அடுத்தது இல்லையா. அப்ப அது கொடுத்துருக்கா டெம்பரேட். இந்த எப்படி சாப்பிடுறதுல ஒரு கண்ட்ரோல், தூங்குறதுல ஒரு கண்ட்ரோல், வேலை செய்யறதுல கண்ட்ரோல், வேலை செஞ்சு முடிஞ்சு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னா அதுக்கு ஒரு கண்ட்ரோல், இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண இடத்துல நியமா கேட்டகரியில வருது. அப்புறம் ஆசனம் எப்படி இருக்கணுமா, லே குஷா கிராஸ், எப்படி குஷாங்கிற அந்த டைப் ஆஃப் கிராஸ் அதை போடணுமா on the ground and then cover it with a deer skin. மானோட தோலை வச்சு அதை மூடணும். the feet should neither be too high nor too, எங்க இருக்கணுமா ரொம்ப மேலேயே இருக்கக்கூடாது. ஒரு 3 feet மேல உட்கார்ந்து இருக்கணும், அதுக்கு ரொம்ப தரமட்டமா கீழே அப்படி உட்காரக்கூடாது. கொஞ்சம் மீடியமா ஒரு 1 feet படிச்சுக்கலாம். நம்ம ஒரு ஐடியா சொல்றேன். இதுல பகவத்கீதைல ஃபீட் கணக்கெல்லாம் கொடுக்கல. ஜஸ்ட் ரொம்ப மேலே இருக்கக்கூடாது, ரொம்ப கீழே இருக்கக்கூடாது. மெடிடேஷன் வந்து விழுந்துட்டானாக்கா மேல இருந்தவங்க விழுந்து பட்டுன்னு விடும். அதனால ஒன்னும் இதுல ரொம்ப மேலே இல்லை, ரொம்ப கீழே இருக்கக்கூடாது. ஏன்னா எறும்பு இதெல்லாம் ஊறின்னு இருக்குமே, அதனால சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். அதனால கொஞ்சம் மேலேயா இருக்கணும்.
The seat should be neither too high nor too low and should be situated in a sacred place. நல்ல பவித்திரமான உள்ள இடத்துல, ஒரு சாக்கடையும் ஒரு வேண்டாத இதெல்லாம் இருக்கு, அந்த மாதிரி இடங்கள் நல்ல பவித்திரமான இருக்கிற இடத்த சூஸ் பண்ணி அந்த மாதிரி உட்காரணும். One should hold one's body, neck and head erect in straight line. எப்படி இருக்கணுமா, நம்ம பாடியும் நெக்கும், நெக்குனா கழுத்து, and head தலை, தலை கழுத்து பாடி எல்லாம் ஒரே ஸ்ட்ரெயிட் லைன்ல வச்சு இப்படி உட்கார்ந்து இருக்கணும் for hours together and stare steadily at the tip of the nose. பிரபுஜி இதுதான் tip of the nose, மூக்கோட நுனி வந்து பார்த்துட்டு இருக்கணும். இந்த கண்ணால இந்த மூக்கு நுனியை கான்சென்ட்ரேஷன் பண்றதுக்கு, உடம்பையும் ஸ்ட்ரெயிட்டா வச்சுக்கணுமா, மூக்கு நுனியும் பார்க்கணுமா, இந்த மாதிரி. Thus with an unagitated, அப்படின்னா இந்த மனசு சஞ்சலம் இல்லாம சாந்தமா, மனசை சாந்தமா வச்சுட்டு subdued mind, devoid of fear. என்ன அங்க ஏதாவது வரப்போறதோ, பூச்சி ஏதாவது வருதோ, மிருகம் வரப்போறதோ, என்ன அட்டாக் பண்ண போறதோ, ஒன்னும் பயம் ஒன்னும் இல்லாம சாந்த மனசை வச்சுட்டு கம்ப்ளீட்லி ஃப்ரீ ஃப்ரம் செக்ஸ் லைஃப், வீட்டை பத்தியும் நினைவு இல்லாம எல்லாம் துறந்து one should meditate upon me. பகவான் எப்படி நினைக்கிறோமா, இந்த மாதிரி உட்கார்ந்து இந்த மாதிரி சீட்டு வச்சு இந்த மாதிரி குஷாகிராஸ் போட்டு அது மேல டியர் ஸ்கின் போட்டு, இது பகவத்கீதால கொடுத்திருக்கு. நம்ம யாரும் we are not cooking up story. இதெல்லாம் பகவான் சொன்னது. 6.11 இருந்து 6.14க்கு இந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்காங்க. ஓகே, அந்த மாதிரி பண்ணணும் போட்டிருக்கு. அஷ்டாங்க யோகா பண்றோம், இந்த மாதிரி பண்ணணும். இல்லாட்டி ஏதோ ஒரு யோகா பண்றோம் அஷ்டாங்க யோகான்னு சொல்றோம், அதெல்லாம் ஹம்பக், அதெல்லாம் யோகாவே கிடையாது. இந்த மாதிரி பண்ணணுமா, அதுதான் ஆக்சுவல் யோகா. அடுத்தது என்னது, 5.29 என்ன கொடுத்திருக்கு, இது போன இதுல 5th சாப்டர்லயும் கொடுத்திருக்கு, பிராணாயாம பத்தி கொடுத்திருக்கு. பிராக்டிஸ் ஸ்டாப்பிங் த மூமெண்ட் ஆஃப் த அவுட் கோயிங் பிரெத். மூச்சு இழுக்கிறோம், கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணா அப்புறம் விடுறத மூச்சு எப்படி இருக்கணும், மூச்சுக்கு உடம்புல இருந்து விடும்போது இது ஸ்டாப்பிங் த மூமெண்ட் ஆஃப் த அவுட் கோயிங் பிரெத் இன்டு த இன்கமிங். அதான் ரேச்சக், பூர்வக், ரேச்சக், இதெல்லாம் அது ஒரு டெர்மினாலஜி. எப்படி மூச்சு இழுக்கணும், எவ்வளவு நேரம் மூச்சை இழுத்து பிடிச்சுக்கணும், அப்புறம் எப்படி விடணும், அப்புறம் மூச்சை விட்ட நிலையில ஒன்னும் காத்து உள்ள இல்லாம எவ்வளவு நேரம் இருக்க முடியும், இருக்கணும். அதுக்கெல்லாம் ஒரு கண்ட்ரோல் உண்டு, அதுக்கெல்லாம் ஒரு சிஸ்டம், அந்த மாதிரி இருக்கணும். And incoming breath into the outgoing, and thus at last remain in trance. Full. ஆனா ஒரு சஞ்சலம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் நம்ம மூச்சு இந்த மாதிரி பயிற்சியும் பண்ணிட்டு இருக்கணும். ஆனா மனசார ஒன்னும் நமக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது. இது கண்டினியூஸா பண்ண. அதனால நம்ம நாம ஜபத்துக்கு நான் சொன்னேன் இல்லையா, கோ வித் த ஃப்ளோ. நம்ம மூச்சு எப்ப எடுக்கணுமோ அந்த ஒரு லைன் முடிச்சப்பறம் மூச்சு எடுத்துக்கலாம், திரும்பி இந்த லைன் முடிச்சப்பறம் திரும்பி மூச்சு எடுக்கலாம். we should not stress ourselves. இப்ப இந்த ஆளு இந்த மாதிரி உட்காரும் போது ரொம்ப கஷ்டப்பட்டாலும் அவனால உட்கார முடியாது. இஸ் என்ஜாயிங். இந்த மாதிரி மூச்சு பிராணாயமும் கரெக்டா பண்றதுனால அவன் ஒரு பாதிப்புல என்னெல்லாம் இருக்கு, மேல கிரீப்பர்ஸ் எல்லாம் வந்து, கிரீப்பர்ஸ் என்ன சொல்லுவாங்க, அந்த இதெல்லாம் செடி கொடியெல்லாம் அவன் மேல ஏறி எல்லாம் போறது. பட் அவருக்கு அதோட நினைப்பே கிடையாது. அவர் அந்த ஒரு அவர் அந்த இது நிலைமையில போயாச்சு, அவருக்கு இதெல்லாம் ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. அந்த மாதிரி அடுத்த இதுவும் கொடுத்துருக்கு. இந்த ஸ்லைடுக்கு அப்புறம் முடிச்சு. அப்புறம் பிரத்யாகாரா. பிரத்யாகாரான்னு செசேஷன் ஆஃப் மெட்டீரியல் எக்ஸிஸ்ட். அவர் இருக்காருங்கிறதே அவர் மறந்தாச்சு. அவர் மூக்கு நுனியை தான் பார்த்துட்டு இருக்காரு. நான் பார்த்துட்டு இருக்கேனே, பக்கத்துல என்ன சத்தம் கேட்கறதே ஒன்னும் அவர் கேட்காது. அவர் மூக்கு நுனியை பார்த்துட்டு இந்த மாதிரி உட்கார்ந்து இருக்காரு. அப்புறம் தாரணா. தாரணானா என்னது, டிசிப்ளின்ஸ் இஸ் மென்டல் ஆக்டிவிட்டிஸ். மென்டலாவும் எப்படி இருக்காரு, disciplined and become situated in transcendence. Discipline என்னது, பகவானையே தான் தியானம் பண்ணிட்டு பக்கத்துல என்ன நடக்குதுல, மைண்ட் கூட ஃபுல் கண்ட்ரோல்ல வந்துருமா அந்த டைம்ல. situated in transcendence, devoid of all material desires. ஒரு ஆசை இருக்காது அந்த டைம்ல. எப்படி இருக்காரு, உடம்பெல்லாம் ஒல்லியா, ஏன்னா சாப்பாடும் கிடையாது, ஒண்ணு இஸ் ஜஸ்ட் என்ஜாயிங். அந்த மாதிரி ஆயிடுச்சு. டிவைட் ஆஃப் ஆல் மெட்டீரியல் டிசைர் இஸ் செட் டு ஹேவ் அட்டைன் யோகா. அவர் அந்த யோகா நிலைக்கு போயாச்சு. தாரணா ஸ்டேஜ்ல வரும்போதே யோகா நிலைக்கு போயாச்சு. அப்புறம் தியானா. அதுக்கப்புறம் இருக்கு, ஆஸ் அ லேம்ப் இன் a windless place does not waver. ஒரு விளக்கை ஏற்றி இருக்கும், ஆனா காத்து இல்லாம அது மாட்டி எரிஞ்சுட்டே இருக்கும், அப்படி ஸ்டெடியா எரியும் இல்லையா, அந்த மாதிரி. So the transcendentalist whose mind is controlled remains always steady in this meditation on the transcendent self. அதனால அவர் ஒரு சஞ்சலம் இல்லாம அப்படியே உட்கார்ந்து அந்த அப்படியே வந்து ஒரே நிலையில உட்கார்ந்து மனசு எப்படி வச்சிருப்பா, இந்த லேம்ப் வித் விட்லஸ், காத்து இல்லாத இடத்துல ஒரு லேம்ப் வச்சு எப்படி ஆடாம அசையாம அப்படியே எரியுமோ அது போல அவர் உட்கார்ந்து இருப்பார். அடுத்தது என்னது, சமாதி, லாஸ்ட் ஸ்டேஜ். அது 20ல இருந்து 23 வரைக்கும் சொல்லியிருக்கா. மன் இஸ் நெவர் ஷேக்கன் ஈவன் இன் தி மிஸ்ட் ஆஃப் கிரேட்டஸ்ட் டிஃபிகல்ட்டி. ஏதோ இடி விழுந்து மழை பெஞ்சாலும் என்ன ஆனாலும் he is not affected at all. This indeed is actual freedom from all miseries arising from material content. அந்த மாதிரி இருந்தா he will be freed from all miseries. அஷ்டாங்க யோகா பண்றவாளுக்கு again I'm telling, this is not for you and me. இது அஷ்டாங்க யோகா யாரு பண்றேன்னு சொல்றாளோ அவளா இதெல்லாம் பண்றாங்களா கேட்கணும். இதெல்லாம் பண்றதுல then they are not doing அஷ்டாங்க யோகா. அஷ்டாங்க யோகா பகவத்கீதால இப்படி கொடுத்துருக்கு. நம்ம எல்லாம் அதை பண்ணவே வேண்டாம். ஏன் பண்ண வேண்டாம் நம்ம? பிகாஸ் நம்ம இந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்பட்டு பகவான தியானம் பண்றதை விட ஹரே கிருஷ்ணா நாம சொல்லியே நம்ம வந்து அட்டெண்ட் பண்ணிடுறோம்.
தினமுமே காலையில எழுந்துக்கிறோம், காலையில சீக்கிரம் எழுந்துக்கிறோம், பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணலாம், துளசி வழிபாடு பண்ணலாம், இந்த மாதிரி நாமஜபம் இன்க்ரீஸ் பண்ணலாம். முடிஞ்சா கோயில் போக முடியுமா, தாராளமா கோயில், இஸ்கான் கோயில் பக்கத்துல கிருஷ்ணா கோயில் இருக்கா, கிருஷ்ணனோட தரிசனம் பண்ணு, இது பண்ணினாலே போறோம் நமக்கு. ஏன்னா கலியுகத்துல இந்த மாதிரி எல்லாம் பிரிஸ்கிரைப் பண்ணவே இல்லை, கஷ்டப்பட்டு இப்படி உட்கார்ந்து பண்ணவே இல்லை. நம்ம நிதானமா வீட்டுல உட்காந்துட்டு பண்ணலாம். ஓகே, உட்கார்ந்துனா ரொம்ப கால்லாம் ஒரு மாதிரி இதா இருக்கு, ஸ்டிஃப் ஆயிடுறது, ஓகே நடந்து பண்ணலாம். டிராவல் பண்ணும்போது இப்ப பிரபுஜி சொன்ன கார்ல போகும்போது பண்றேன், தாராளமா பண்ணலாம். நமக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்கான். அப்போ நமக்கு பண்ண முடியறதுன்னா என்ன அர்த்தம்னாக்கா இன்ட்ரெஸ்ட்ல இருந்து அர்த்தம், வேற என்ன சொல்ல முடியும் இல்லையா? அதனால நமக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கொண்டு வந்து we have to improve ourselves. So திரும்பி இதுவும் முடிச்சுடுறேன். இந்த ladder தான் நான் சொல்லியிருந்தேன், hierarchy. All other yogas are progression towards the destination of bhakti yoga. எல்லாரும் இதுல வந்து கர்ம யோகா சொல்றோம், அதுக்கப்புறம் ஞான யோகா, இதெல்லாம் ஏறி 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 கடைசியில என்ன யோகால முடியறது? பக்தி யோகா தான். கர்ம யோகா, அது ஞான யோகா, அப்புறம் அஷ்டாங்க யோகா, அப்புறம் எங்க போறது? பக்தி. நம்ம என்ன பண்றோம்? நம்ம டைரக்டா பக்தி யோகா தான் பண்றோம். கர்மாவும் பண்ணிட்டு இருக்கோம், ஆனா இதோட பண்றோம், பக்தியோட பண்றோம். ஞான யோகாவும் பண்றோம். என்னது? பகவத்கீதா படிக்கிறோம், அது என்னது? ஞான யோகா தான். பட் என்ன? பக்தியோட பண்றோம். சோ நம்ம இந்த லெவல் டே 1ல இருந்து நம்ம ஆரம்பிச்சாச்சு, நம்ம ஆல்ரெடி மேல போயாச்சு. அஷ்டாங்க யோகா இவ்வளவு எல்லாம் கஷ்டப்பட்டு பண்ணவே வேண்டாம். மூச்சு பயிற்சி வேணா பண்ணலாம், கொஞ்சம் லங்ஸ் விரியறது வேணா அது பண்ணலாம், அதனால விரிஞ்சிருக்காலாம் தெரியாது. பட் வாட் வி ஆர் இன் விச் ஸ்டேஜ்? வி ஆர் இன் பக்தி யோகா ஸ்டேஜ். பட் ஒரு இந்த படிப்படியா தான் ஏற போறேன்னா உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கஷ்டம். ஸோ வி ஆர் டூயிங் ஓகே. 6.16ல இருந்து நம்ம வந்து அது மாத்திரம் இல்ல, 6.16 அண்ட் அப்புறம் 6.24, ஏன்னா அதுக்கு முன்னாடி எல்லாம் முடிச்சிட்டோம். 24, 25 நாளைக்கு பார்க்கலாம். ஓகே, இன்னைக்கு ரொம்ப நேரம் ஆயிடுது, சாரி. ஒரு நிமிஷம் ஸ்டாப் ஷேர். என்ன இன்னைக்கு இது அந்த இது எக்ஸ்பிளைன் பண்றதுல போயிடுது, நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு போஸ்ட் பண்றேன். அப்ப இன்னைக்கு பஜன், பஜன் பாட்டு வேணுமோ? யாருக்கு வேணும்? துளசி பாட்டு தானே கொடுத்துருந்தேன், யாரு பாட போறீங்க? யாரு கேட்டா? எனக்கு ஐ திங்க் இந்த மாதாஜி தான் கேட்டிருந்தாங்க, துர்கா மாதாஜி தான் கேட்டாங்க. மாதாஜி நாளைக்கு வச்சுக்கலாம் மாதாஜி, 8 மணி ஆயிடுச்சு. நாளைக்கு வச்சுக்கலாம். இல்ல அவங்க ஏதாவது படிச்சுட்டு வந்திருக்காங்க, 2 இது படிச்சு பாடலாமே அப்படின்னு நாளைக்கு வச்சுக்கலாம். ஓகே, நான் சீக்கிரம் கூப்பிடலாம் நினைச்சேன், அப்புறம் எல்லாத்தையும் 2 hours உட்கார்றதே கஷ்டம் தான், திரும்பி ஒரு 5, 5:30 வாங்க அப்படின்லாம் சொன்னா கஷ்டமாயிடுமே அப்படின்னு தான் கூப்பிடுறேன். நாளைக்கு பார்க்கலாம், நான் வந்து முடிச்சுடுறேன். वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय, अनंत कोटि भक्त वृंद की जय, श्री प्रभुपाद की जय, राधा எல்லாருக்கும் ஜெய், உங்களுக்கு எல்லாருக்கும் ஜெய். அதான் பக்த விருந்த की ஜெய். எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்ததா, பிடிச்சதா? இல்லாட்ட திரும்பி நீங்க பர்பெக்ட்லாம் திரும்பி நீங்களே வீட்டுல படிச்சுக்கலாம். இட் இஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங், இந்த சாப்டர் இஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங். ஓகே, நாளைக்கு முடிச்சுடலாம் இந்த சாப்டர். அண்ட் அந்த இது நான் ஃபில் அப் பண்ணி அது மாதாஜி ரெக்கார்ட் ஆஃப் பண்ணல மாதாஜி. Thank you for reminding me.